Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, Hare Hare Krishna. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி, ரேவதி மாதாஜி, அம்மா, ஹரே கிருஷ்ணா. कृष्णा प्रभु जी। பண்ணிடுங்க மாதாஜி, ஆரம்பிச்சிருங்க. प्रणाम प्रभु जी। தண்டா பிராணம். நான் பண்ணிட்டேன் प्रभु जी। நான் பண்ணிடுறேன் மாதாஜிலண்ணா. சரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்ஷுமுமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷிரம் ஸ்தாபிதம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதி கிருஷ்ணா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே காஞ்சன கௌராங்கி ராதே वृंदानेश्वरे सुभानुदेवी प्रियमानी हरि प्रिय वाञ्छाकल्पतराय गुरुवसुन्देहे वस पतिनाना भावनीय वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓம் வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இங்க அத்தியாயம் 14, அதாவது தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் இயல்பை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப அதாவது பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் 6 தான், 26 குணங்கள் தெய்வீகமான குணங்கள் கொடுத்திருக்கிறார். ஆனா அதுல என்ன நாம புரிஞ்சுக்கிட்டு என்ன வாழ்க்கை வாழறோம் அப்படின்றத இந்த அத்தியாயம் மூலியமா ரொம்ப விரிவா நம்ம பார்க்க போறோம். ஆனா 2 ஸ்லோகம் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெய்வீகமான குணங்களை சொல்றாரு. மற்ற எல்லா ஸ்லோகமும் 20 ஸ்லோகமே வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்களை பத்தி தான் சொல்றாரு. நம்ம எங்கெல்லாம் நம்ம பந்தப்பட்டிருக்கோம், எப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த ஒரு அத்தியாயம் மூலியமா ரொம்ப அழகா இருக்கிறார். இந்த படத்துல பாருங்களேன், இப்ப நீங்க பாக்குறதே வந்து பாத்தீங்கன்னா வாசுதேவரும் தேவகி தாயாரும் அப்பதான் திருமணமாகி வராங்க. ஊருக்குள்ள வரவும் கூட்டுன்னு வர்றது யார் கூட்டுன்னு வர்றதுன்னு பார்த்தா கம்சன் தான் கூப்பிட்டு வர்றாரு. கம்சன் கூட்டுன்னு வரும்போது ஒரு அசூரி சொல்லுது. அந்த அசூரி என்ன சொல்றதுன்னா, உன்னுடைய அதாவது உன் சகோதரியோட 8வது குழந்தை வந்து ஒண்ணு அதால கொல்லப்படுவாய் அப்படின்னு சொன்ன உடனே நான் எதுக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணணும், நான் உடனே வதம் பண்றதுக்கு ரெடி ஆயிடுறாரு. யாரு? கம்சன். அந்த அளவுக்கு அதர்மம். அதாவது உண்மையான சகோதரன் என்ன பண்ணுவான், என் மருமக கையில நான் இறக்குறதே நான் புண்ணியம் நினைப்பான் இல்லைங்களா? தெய்வீகமான குணங்கள் உள்ளவன். அப்போ அசுர குணத்துல இருக்கிறான்னா அந்த அளவுக்கு வந்து அதர்மம் ஆனதால்தான் வந்து பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த அத்தியாயத்தை தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகளை பத்தி இந்த அத்தியாயம் மூலியமா நமக்கு கொடுக்குறாரு. நம்ம குடும்பத்துல இருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஏன் நம்ம குடும்பத்தை விட்டு, அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம மனைவி தப்பு பண்றாங்க, கணவன் தப்பு பண்றாரு, பிள்ளைகள் தப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம கோடிட்டு காமிச்சு அதை வந்து அசுரத்தனமா நம்ம செயல்படும் போதுதான் நம்ம என்ன மாதிரி இயல்பு நமக்கு வருது அப்படின்றத
இந்த அத்தியாயத்தை நம்ம கொடுக்குறாரு பகவான். ரொம்ப அற்புதமா கொடுக்குறார். ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம 15வது அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோன்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். அதாவது பற்றற்ற மற்றும் சரணடைது மூலம் 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும் பார்த்தோம். ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல் 6ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 12ல இருந்து 15 பாருங்க, இந்த உலகின் நமது பராமரிப்பாக பகவான் கிருஷ்ணன் நினைவு உணர்தல், அது பார்த்தோம். வேதாந்தங்கள் மற்றும் அதாவது வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் அப்படின்னு பார்த்தோம். வேதாந்தங்கள் வந்து மாதாஜி ரொம்ப அழகா கேட்டாங்க, வேதாந்தங்கள்னா என்ன, வேதங்கள்னா என்ன அப்படின்னு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவம் ஒண்ணு சொல்றோம். 8 விதமான தத்துவங்கள் இருக்கு. ஆனா இருக்கு 32 விஷயங்கள் இருக்கு அது தத்துவத்திலே இருந்து. ஆனா முக்கியமா நம்ம எடுத்துக்க சாராம்சமா எடுத்து பாத்தீங்கன்னா இது எடுக்கிறோம். இதுதான் வந்து வேதாந்தங்கள். அதே மாதிரி வந்து பாருங்க, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 108 உபநிஷங்கள் இருக்கு இல்லைங்களா? 108 உபநிஷம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப கடினமா இருக்கு. ஏன்னா வேத காலத்துல தான் அதை ஃபாலோ பண்ண முடியும், நம்ம கலி காலத்துல பண்ண முடியாது. ஆனா நம்ம சொல்றாங்க இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நாம அதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கடினமா இருக்கும். அதான் நம்ம ஆச்சாரிகள் என்ன பண்றாங்கன்னா 10 உபநிஷங்கள் அந்த வேதாந்தங்களை தொகுத்து நம்ம கொடுக்குறாங்க. வேதங்களும் எடுத்து இந்த வேதங்களை தொகுத்து நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதும் இந்த கலிகாலத்துக்கு அப்படின்றது அந்த வேதாந்தங்கள் மூலியமா நம்ம கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம் அனுபவத்துல நம்ம கொடுக்குறாங்க எல்லாத்தையும். நம்ம இப்ப பகவத்கீதையில பாத்தீங்கன்னா 18 அத்தியாயத்தையும் நம்ம உள் வாங்கிட்டு 700 ஸ்லோகத்தையும் உள் வாங்கிட்டு நம்ம செயல்படுறது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா படிப்படியா முடிச்சு படும்போது அந்த விஞ்ஞானம் நமக்கு புரியுது இல்லைங்களா? அனுபவம் தான் விஞ்ஞானம். நம்ம என்ன சொல்றோமோ அனுபவத்தை நம்ம என்ன அனுபவப்படுறோமோ அதுதான் விஞ்ஞானமா நமக்கு சொல்லப்படுது இல்லைங்களா? சரி, இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதாவது தேவ அசுர வைபவங்களை பார்க்க போறோம். 1ல இருந்து 6வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். அசுர குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7ல இருந்து 18வது பதம் வரைக்கும் நம்ம அசுர குணங்களை பார்க்க போறோம். அசுர வைபவங்கள், விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய தேர்வுகள்ல 19ல இருந்து 24வது பதம் வரைக்கும் நம்ம இதை பார்க்க போறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாம பாக்குறதுல அசுர தெய்வீக குணங்கள் வந்து 1ல இருந்து 6வது வரைக்கும் பார்க்க போறோம் இல்லைங்களா? அதுல வந்து ரொம்ப ரொம்ப நம்ம அந்த தெய்வீக குணங்கள் மொத்தமே 26 குணங்கள் நம்ம படிக்க போறோம். அந்த 26 குணங்களை எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம் அப்படின்றத இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் ரொம்ப ரொம்ப அழகா நம்ம கொடுக்க போறார். இந்த நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாரி கௌரவ பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரே. 1, 2, 3 ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। श्री भगवान उवाच अभयं सत्त्व संशुद्धि ज्ञान योगा व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्याया सब आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस्त्यागः शान्तिरभैषुनम् दयो भूतेष्व आलोप्त्वं मात्वं हरिरसाबलं तेजः शमतृप्तिः शौचम् अद्रोहणादिमानिता भवन्ति सम्पदं दैवम् अपि जातस्य भारत। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1, 2, 3 ஸ்லோகம் பார்த்தோம். ரொம்ப அழகா வந்து இல்ல பாருங்க, பகவான் ரொம்ப அழகா நமக்கு இதுல கொடுக்குறார். 26 குணங்கள் என்னென்ன குணங்கள் இந்த 3 ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார் அச்சமின்மை அப்படின்றாரு. அச்சமின்மை அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணு விளக்கி நம்ம படிக்கலாம். ஆனா நம்ம அந்த அச்சமின்மை சொல்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மணி நேரம் கிளாஸ் போகும். நமக்கு வந்து அவ்வளவு சாராம்சம் நம்ம அதுல எடுக்கலாம். வேதங்கள் மூலியமா இந்த 10 உபநிஷம் சொன்னீங்கல்ல, அந்த 10 உபநிஷம் எடுக்கலாம். அந்த ஒரு உபநிஷத்தை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், நமக்கு வந்து எந்த பயமும் இருக்காது. யாரை பத்தியும் பயப்பட மாட்டோம். நம்ம வாடணும் பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் இல்லைங்களா? எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். அந்த மாதிரி பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது நம்ம வருவோம். அதே வந்து இந்த பௌதிகத்துல போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? பயம். இது செஞ்சா பயம், இவங்க திட்டினா பயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயந்துகிட்டே இருப்போம். பயங்க போது நம்ம என்ன தெரியும்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எல்லாமே விடிச்சு அடையக்கூடிய. நமக்கு பயம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா செயலுமே வந்து பந்தப்பட்டு போவீங்க, மறந்துவீங்க, வீழ்ச்சி அடைஞ்சிடும் நாம இல்லைங்களா? அச்சமின்மை இருக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். நம்ம இருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே தூய்மைனா வெளி தூய்மை உள் தூய்மை சொல்லல. நம்ம வந்து இருக்கிற நிலை, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நாம வந்திருக்கிறோம், இங்க வந்திருக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம், இனி என்ன பண்ணணும், கீதை என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது, நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, நம்ம முப்பாட்டனர் என்ன சொன்னாங்க, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம இடம் ரொம்ப தூய்மையாயிடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கலாம். 3வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா கர்ம யுகத்துல,
அது மாதிரி நம்ம தனி மனித ஒழுக்கத்தோட வாழ ஆரம்பிச்சா நம்ம நிலையை நம்ம தூய்மைப்படுத்தணும். இப்ப உள் தூய்மை வெளி தூய்மை 6வது அத்தியாயத்துல படிச்சோம் அஷ்டாங்க யோகத்துல இல்லைங்களா. உள் தூய்மைன்னு சொல்லும் போது ஆத்ம சுத்தத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், மனதை சுத்தப்படுத்தணும், புத்தியை சுத்தப்படுத்தணும், உடலை சுத்தப்படுத்தணும் இல்லைங்களா. வெளிப்புற தூய்மை நம்ம என்ன மாதிரி பதம் பேசுறோம். அப்ப 4 விதமான தர்ம தூண்களை பார்த்தோம், எது 5வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா. மாமிசம் உண்ணக்கூடாது, உலால் அதாவது கேம்பிளிங் அதாவது சீட்டாடுறது, இந்த மாதிரி தவறான வழிகள். அப்புறம் வந்து மது போதைகள் அடிமையா இருக்கக்கூடாது, தவறான பாலுணர்வு. இது வந்து வெளிப்புற பண்புகள். இந்த வெளிப்புற பண்புகளை நாம அதை ஃபாலோ பண்ணணும். அப்ப நம்ம நிலையை நாம தூய்மைப்படுத்த முடியும் இல்லைங்களா. அப்ப ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேதங்கள் படிக்கிறது, இந்த மாதிரி உபநேசங்கள், அப்புறம் இந்த பகவத்கீதை படிக்கிறது. சோ இதெல்லாம் வந்து படிக்க படிக்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன வரும், நம்ம ஞான புத்தி வந்து மேன்மை அடையுது இல்லைங்களா. புத்தி மேன்மை அடையும்போ நம்ம செய்யற செயல் எல்லாமே வந்து நம்ம ரொம்ப சாத்வீகமா செயல்பட ஆரம்பிச்சிடும். நவவித பக்தியில 9வது பக்தி ஃபர்ஸ்ட் பக்தியிலே வந்து ரொம்ப அழகா நமக்கு வந்து இதுல கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஞான விருத்தி உள்ள தானம். தானம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா 2 விதமான தானங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து தானம் வந்து நம்மளுடைய தர்மம் நினைக்கிறவன், தானம்னாவே பந்தப்படும். இது நிறைய பேர் பாத்தீங்கன்னா, என் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதுக்காக நான் தானம் கொடுக்குறேன். என் குழந்தைக்கு இன்னைக்கு நல்ல பிறந்த நாள் இன்னைக்கு நான் தானம் கொடுக்குறேன். ஒரு நல்ல நாள் கல்யாண நாள் இன்னைக்கு ஒரு தானம் கொடுக்குறேன். காலேஜ்ல சேர்ந்த நாள் ஏதோ ஒரு நல்ல நல்ல தானம் கொடுக்குறோம். அந்த தானம் எதுக்காக கொடுக்குறோம், நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நம்ம நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும், நம்ம காலேஜ் சேர்ந்தோம், அதுதான். அப்ப அது என்னது பாருங்க, எதிர்பார்த்து செய்யற தானம். அது அது எதிர்பார்த்து செய்யறது தான் தானம், எதிர்பார்ப்பாம செய்யறது தான் தர்மம். அப்ப தர்மத்துக்கும் தானத்துக்கும் 2மே பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. தானம்னு கொடுக்கறது தான், தர்மன்றது கொடுக்கறது தான் 2மே. ஆனா தர்மன்றது நம்மளுடைய கடமை, தானம்ன்றது பந்தப்படுத்தும், நம்மள வந்து பந்தப்படுத்துறது இல்லைங்களா. அந்த பந்தப்படுத்துற செயல கூட எப்படி பண்ணணும்னு சொல்றேன்னா சாத்வீகமா செயல்படணும். தானத்தை கொடுக்கறத கூட பாத்தீங்கன்னா சாத்வீகமா செயல்படணும். தர்மம் இது என்னுடைய கடமை, இது எனக்கு பகவான் கொடுத்துருக்கிற அருள் கொடுத்துருக்கிறார், நிறைய செல்வங்கள் கொடுத்துருக்கிறார், நிறைய குடும்பங்கள் கொடுத்துருக்கார், நல்லபடியா நான் வாழணும் கொடுத்துருக்காரு, எனக்கு அவருடைய அருளால எனக்கு கிடைச்சது. இதை நம்ம நிறைய பேருக்கு நான் சமுதாயத்தை தொண்டு பண்ண போறேன், நான் மத்தவங்களுக்கு தானம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றது அதுதான் அவனுடைய கடமை இல்லைங்களா. அது அவனுடைய கடமை, அதுதான் அவனுடைய தர்மம். அப்ப தானத்துக்கு தர்மத்துக்கு 2 வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அப்ப தானம்ன்றது என்ன பண்ணும், நம்மள பந்தப்படுத்தும், எதிர்பார்த்து கொடுக்கறது தான் தானம், எதிர்பார்ப்பு இல்லாத கொடுக்கறது தான் தர்மம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஓகேங்களா. சுய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடுன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதிகளுக்கு கண்டிப்பா அந்த சுய கட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து யாரை மனசையும் புண்படுத்தக்கூடாது, யாரையும் புறம் சொல்லக்கூடாது, யாரையும் தவறாக எண்ணக்கூடாது, எந்த ஒரு உயிரினத்தையும் நம்ம கொல்லக்கூடாது, எல்லாமே சரிசமமா பார்க்கணுன்றது அந்த அந்த சுய கட்டுப்பாடு நம்ம வச்சிருப்போம். இதே வந்து பௌதிகவாதிகள்லாம் அப்படியே நேர்மாறையா இருப்பாங்க, அதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க, சுயநலமா திங்க் பண்ணுவாங்க, தம்முடைய குடும்பம் நினைப்பாங்க, தன்னோட குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன், அந்த மாதிரி செய்வாங்க. அடுத்த குடும்பமும் நம்ம குடும்பமும் பார்க்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகம் இல்லைங்களா. தெய்வீகம் சொல்றது அதுதான். நம்மளால அவத்த குடும்பத்தை பார்க்க முடியலன்னு பரவாயில்ல, அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாம இருக்கணும், யாருக்கும் உபேத்திரம் பண்ணாம இருக்கணும். நம்ம அவங்களுக்கு தொண்டு செய்யணும்னு அவசியம் கூட இல்லை, அவங்கள கொஞ்சம் வெட்ட நின்று பார்த்துட்டு நல்லா இருக்காங்கப்பா அப்படின்னு அப்படி போனோம். அவங்களுக்கு இதை மோசமான குணத்துல வச்சு பார்த்தாவே நமக்கு வந்து அந்த இது போயிடும், ஆன்மீக தன்மையே போயிடும். அப்ப சுய கட்டுப்பாடோட நம்ம இருக்கணும். அதே மாதிரி யாகம் செய்தல். யாகம் செய்தல்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நமக்காக வீடு வாசல் வாங்கணும், அப்புறம் வந்து கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இது மாதிரி ஏதோ ஒரு சிந்தனையில நம்ம என்ன பண்றோம், ஜோசிகாரர் சொன்னாரு, அந்த ஞானி சொன்னாரு, இந்த கர்மயோகி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவம் இருக்கிறோம், யாகம் எல்லாம் பண்றோம். சோ அந்த மாதிரி யாகம் பண்ணவே பண்ணாதீங்க, யார் என்ன சொன்னாலுமே பண்ணாதீங்க. யாகம் பண்றதை தவிர்த்துடுங்க. யாகம் பண்றது நம்ம காலத்துல, நம்ம கலிகாலத்துல அதெல்லாம் உகந்ததே கிடையாது, அதெல்லாம் உகந்தே கிடையாது. அப்படி யாகம் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும், பகவானை மையப்படுத்தி பகவானுக்கு யாகம் பண்ணுங்க, பகவானுக்காக யாகம் பண்ண, பகவானுக்காக அவருக்காக வந்து அவர் நல்லா இருக்கணும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. எல்லா நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்கணும், நான் கண்ணால பாக்குற எல்லா ஜீவராசியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாகம் பண்ணி பாருங்க. அதுதான் வந்து உண்மையான கர்ம யோகியோட செயல்பாடு. எனக்கு தோஷம் இருக்கு, என் வீட்டுல வந்து பிரச்சனைகள் இருக்கு, அந்த மாதிரி யாகம் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து பண்றாங்க. அப்போ நம்ம என்ன தப்பு பண்ணோமோ அந்த கர்ம தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கணும். அந்த அனுபவிச்சுட்டு பக்தியோட நம்ம பண்ணும்போது அந்த கர்ம ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அப்ப நம்ம யாகம் பண்ண அவசியமே இல்லை. யாகம் பண்றதா இருந்தா பகவானுக்கு பண்ணணும் இல்லைங்களா. அந்த யாகத்தை செய்தல், வேதங்களை கற்றுதல். வேதங்களை கண்டிப்பா எல்லாராலும் கற்றுக்க முடியும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியும் வேதம். பாத்தீங்களா, வேதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூத்திரனும் கத்துக்க முடியும், ஒரு பிராமணனும் கத்துக்க முடியும், வைஷ்யனும் 4 வர்ணங்கள் உள்ளவனுக்கு எல்லாரும் கத்துக்க முடியும். ஆபீஸ் வேலைக்கும் போகலாம், சூத்திர வேலையும் பார்க்கலாம், சத்திரிய வேலையும் பார்க்கலாம், பிராமண வேலையும் பார்க்கலாம், எல்லா வேலையும் பாக்குங்க. ஆனா வேதத்தை கொடுங்க,
வேதத்தை கத்துக்குங்க. வேதம் கத்துக்கிட்டாதான் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம தலைமுறைக்கு நல்ல நல்வழி பண்ண முடியும் இல்லைங்களா? வேதங்களை கட்டுதல், தவம். தவம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட தவம் பாருங்க. வாக்கு தவம், நம்ம பேசுற இது வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? யாரு மனசையும் புண்படுத்தாம பேசணும்னு சொல்லுது. சொல் தவம் சொல்றோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி தவங்கள். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழணும், நம்மளோட குறிக்கோள் எப்படி இருக்கணும், நம்மளோட கோல் என்ன, அது நம்ம தெரிஞ்சிடும். பிறந்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும், இனப்பெருக்கம் பண்ணோம். அது நம்மளுடைய தவமே கிடையாது. அது நம்ம தவமே கிடையாது. நாம எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன செய்யணும்ன்றது வேதங்களை படிச்சு அது அந்த புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி நம்ம அதை செய்யணும். அதுதான் நம்மளுடைய தவமா இருக்கணும் இல்லைங்களா? எளிமை இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் எளிமை. எப்படிப்பட்ட எளிமை பாத்தீங்கன்னா, 1000 நிறைய காசு இருந்தா கூட சரி, ரொம்ப சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்ப டாடா இருக்கிறாரு. டாடாக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேரனுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு இப்ப முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடி. அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா மொத்தத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 பேரோட இல்ல. ஒரு நல்ல அழகா சிவன் கோயில்ல அழகா கல்யாணம் பண்ணாரு அவரு. ஒரு கோயில் வர வச்சு அந்த பிள்ளைகளை பேர பிள்ளையை கல்யாணம் பண்ணாரு. டாடா பண்ணாரு. சோ அது வந்து சிம்பிளா வந்து ஒரு 20 பேர் கூட இல்லாம அவங்க சொந்த பந்தம் கூட ரொம்ப பேர் கொடுக்கல. முக்கியமான ஆள் வரைக்கும் பொண்ணும் பிள்ளையும் மட்டும் அவங்க ரிலேட்டிவ் மட்டும் வர வச்சு சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு இருக்கிற சொத்துக்கு ஏகப்பட்ட சொத்து கிடக்குது. அவர் அந்த மாதிரி அவ்வளவு வசதி படைச்சவர். அதே வந்து பாத்தீங்கன்னா அம்பானி என்ன பண்ணாரு, ஒரு பத்திரிக்கையே வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் ஒரு பத்திரிக்கை நோட்டீஸே. அப்புறம் வரவங்களுக்கு ஒரு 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 விஐபி அந்தஸ்துல உள்ள வரவங்களுக்கு அந்த கல்யாணத்துக்கு வரவங்களுக்கே பாத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. சோ இது மாதிரி 1000 2000 கோடி கணக்குல வந்து செலவு பண்ணி திருமணம் பண்றாங்க இல்லைங்களா? இது ஆடம்பரம். சோ இந்த மாதிரி இதுதான் எளிமைனா எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, நம்ம எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, அது நம்ம இந்த பணம் நம்மது கிடையாது இல்லைங்களா? இது எல்லாருக்கும் உள்ள பப்ளிக் உள்ளது, எல்லாருக்கும் மக்களுக்கு உள்ள பணம் இது. ஒரு இடத்துல சேர்ங்கிறது பதுக்கல், அது ஒரு இடத்துல சேருதுன்னா அது பதுக்கல். அதுதான் மகா துரோகம் சொல்லுது. அது மகா பாவம். பணம்னா எல்லார் கையிலயும் இருக்கணும் இல்லைங்களா? பொருள்னா எல்லார் கையிலும் இருக்கணும். ஒருத்தங்கிட்ட இருந்ததுனாவே அது வந்து திருடத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுது வேதம். அப்போ அந்த மாதிரி எளிமையா நாம இருக்கணும். பேசுற விஷயங்களும் சரி, இந்த மாதிரி நம்ம நடத்த விஷயம் சரி, எல்லா விஷயத்திலயுமே எளிமையா இருக்கணும். அகிம்சை. அகிம்சைன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் உள்ளவங்களுக்கு, பகவானுடைய பக்தி மார்க்கத்துல உள்ளவங்களுக்கு, பகவானை மையப்படுத்தி செய்யறோம். அகிம்சைன்னு ரொம்ப ஈஸியா எடுத்துப்பான். யாராவது திட்டினா கூட சரி, சரி ஓகே, திட்டிட்டீங்களா, சரி ஓகே, நன்றி, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இது என்னுடைய கர்மா அப்படின்னு நினைப்பான். ஒருத்தன் நம்ம ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னாவே அந்த இடத்துல இருக்க மாட்டான். சாத்வீகமா செயல்படுறோம் இருக்க மாட்டான். தவிர்க்க முடியாம அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுங்களேன், இது நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவான். அதே அதர்மவாதிகள், பௌதிகவாதிகள்னா சண்டை தான் வரும், பிரச்சனை தான் வரும். அவன் ஏற்கனவே நான் அடிச்சுட்டான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நீட அடிச்சேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கை தூக்கி அடிக்க போவோம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த அகிம்சையை விட்டுறாங்க. அவன் ஏதோ தவறு பண்ணிட்டான், தவறு பண்ணி முடிஞ்சு போச்சு, சரி இது நம்மளுடைய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிடணும். அதை விட்டுட்டு திருப்பி எதிர்த்து நின்னோம்னா அது தப்பு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலை நம்மளுடைய நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலைக்காக நம்ம போராடுறோம். இப்போ வந்து சனாத தர்மத்தை நாம எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னு நம்ம ஒரு தீர்மானம் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த சேவையை. இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாம, எந்த ஆளுக்கும் பிரச்சனை இல்லாம நம்ம வந்து தர்மத்துக்காக நாம வந்து என்ன பண்ணணும், நம்மளுடைய சேவையை இது பண்ணிக்கணும். அதாவது யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, நீ இங்க வா, பகவான் இதை சொல்லி கொடுத்திருக்கிறாரு, நீ இதை பண்ணு, இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ம வற்புறுத்த கூடாது. கிளாஸ்ல வர்றவங்க கேட்கறாங்க, கேட்காதவர்களுக்கு அவங்களுடைய பிரார்த்தம் அது. அது மாதிரி போயிடணும். அகிம்சைன்றது யாரையும் சித்திரவதைப்படுத்தக்கூடாது. தன் நிலையை மற்றவங்களுக்கு சொல்லும் போது பக்குவமா சொல்லணும். இதுதான் ஒண்ணு. அந்த விடாமுயற்சியோட அந்த பக்குவத்தை சொல்லணும் இல்லைங்களா? இதுதான் வந்து அகிம்சை சொல்லுது. அகிம்சை வந்து யாருக்கும் சித்திரவதை இல்லாம போராடணும். யாருக்கும் போராடணும். அது யாருக்கு வரும்னா ஆன்மீகவாதிகள் மட்டும்தான் வரும். பகவானுடைய பகவத் பக்தர்கள் மாத்திரம் வரும். வாய்மைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வாய்மைக்கு வந்து அதாவது நம்முடைய வாழ்வியலே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. பேசுற விஷயங்கள் இருக்கு. மத்தவங்கள யாரும் சித்திரவதைப்படுத்தக்கூடாது. மத்தவங்க பேசுற விஷயங்கள், இந்த வாய்மை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் சொல்லும் போது என்ன வரும், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம வந்து விழிச்சி அடையக்கூடிய செயல் தான். கோபம் என்பது ஒரு பற்றுள்ள வந்தா கோபம் வரும். இல்ல ஒரு ஒரு ஆள் மேல பற்று அதிகமா இருக்கும்போது அவர் தப்பு பண்ணிட்டாரு, நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாரு, நம்ம என்ன பண்ணுவோம்ங்களா, நான் எவ்வளவு உனக்கு விசுவாசமா இருந்தேன், நீ எப்படி நான் உன்னை இப்படி எல்லாம் மேன்மைப்படுத்துறேன், எப்படி எல்லாம் உன்னை எந்த ஸ்தானத்துல வச்சிருந்தேன், நீ இப்படி பண்ணிட்டியாடான்னு சொல்லிட்டு கோவப்படுற பாத்தீங்களா, அதுதான் அதர்மம். அவன் கோவப்படுறான்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கோவப்படுறான். என்னுடைய உயர் நண்பன் அவன். என்னுடைய வாழ்வியலுக்கு முக்கியமான அம்சம் அவன். அவன் ஏன் இந்த மாதிரி பண்ணான், சரி நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோமா, இல்ல அவனுடைய இயலாமையை வெளிப்படுத்துறானா,
அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது போகணும். அந்த கோபத்திலிருந்து எப்பவுமே விடுபட்ட தன்மையில் நாம் இருக்கணும்னு சொல்றது. துறவு. துறவுன்னா 2 விதமான துறவு நம்ம படிச்சிருக்கோம். 3வது இதுல படிச்சிருக்கோம் இல்லைங்களா? என்ன மாதிரி துறவு பாருங்க. ஒண்ணு வந்து காட்டுக்கு போறவர். வனவாசம் போயிட்டு அவரு துறவரம் போயிட்டு போறார். சன்னியாசி ஆகுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தாய், அப்பா, அம்மாவை விட்டுருவாரு, சகோதரனை விட்டுருவாரு, சமுதாயத்தை விட்டுருவாரு. ஒரு கவச குண்டல் தூக்கிட்டு எங்கேயாவது போய் உட்காந்து போய் தவம் இருக்க போறாரு. அது போறாரு. அது ஒரு துறவு தான். அதுவும் முக்தி தான். ஆனா நமக்கு இருக்கு நாம ஒரு துறவு பண்றோம் பாத்தீங்களா? எப்படி பண்றோம்? குடும்பத்தோட இருக்கிறோம். குடும்பத்தோட இருந்து, சமுதாயத்தோட நம்ம இருந்து, நல்ல அழகா படிச்சு, பௌதிகமான ஒரு கலெக்டருக்கோ, அட்வொகேட்டுக்கோ ஏதோ ஒரு பௌதிகமான தன்மையில படிச்சுட்டு, பகவான் அருளோட நம்ம பற்றற்ற தன்மையா செய்யறோம் பாத்தியா? சமுதாய தொண்டுக்கு நம்ம குடும்பத்துக்காக தொண்டு பண்ணிட்டு நம்ம இருக்கோம் பாத்தீங்களா? இதுதான் உண்மையான துறவுன்றது. இது 2வது துறவு. இதுவும் முக்தி கிடைக்கும். இதுவும் முக்தி கிடைக்கும். நான் ஒரு கலெக்டர் படிச்சிருக்கேன், இன்ஜினியர் படிச்சிருக்கேன், டாக்டர் படிச்சிருக்கேன், ஏதோ ஒரு படிச்சிருக்கேன். அது பௌதிக ஞானம். ஆன்மீக ஞானத்தோட இருந்து நான் பற்றற்ற தன்மையா நான் செயல்படுறேன் பாத்தீங்களா? இதுதான் வந்து உண்மையான துறவு. இதுதான். ஆனா நம்ம செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன தெரியும் செய்கிறாரு. அவர் கல்யாணம் பண்ண போறது கிடையாது. குடும்பத்தை விட்டாரு. இதெல்லாம் பண்ணிட்டாரு. ஆனா அதுவும் முக்தி தான். அது கொஞ்சம் கடினமானது. ஆனா நம்ம இது இயல்பாவே நமக்கு வரும். இல்லைங்களா? 8லயும் படிச்சிருக்கோம், 7லயும் படிச்சிருக்கோம், 3வது தேதியில இதை பத்தி படிச்சிருக்கோம். அப்போ துறவுன்ற போது பாத்தீங்கன்னா, இந்த துறவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடும்பத்தோட இருந்து நம்ம குழந்தையும் பெற்றுக்கிறோம். அடுத்த ஜெனரேஷன் நல்வழியை கொடுக்குறோம். நல்வழி கொடுத்துட்டு பற்றற்ற தன்மையா 50 வயசான பிறகு வனவாச வாழ்க்கை வீட்டிலேயே வாழ்றோம். காட்டுக்கெல்லாம் போல வீட்டுக்குள்ளேயே அழகா வாழ்ந்துட்டு இருக்கோம். தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம 50 வயசுக்கு தாம்பத்திய வாழ்க்கையே இருக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டி இருந்தா கூட சரி, தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம 60 வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா சன்னியாசி எடுத்தோம். சன்னியாசி எடுத்துன்னு நேரா காசிக்கோ, யமுனாக்கோ அங்க இங்கெல்லாம் போன அவசியமே இல்லை. வீட்டுல உட்காந்துக்கிட்டே இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. யாருக்கும் எந்த பிரச்சனையும் தொல்லை கொடுக்காம நம்ம ரூம்ல உட்காந்து நம்ம பாட்டுன்னு கிருஷ்ணா, கோதா, பகவானே சொல்லிட்டு ஹரிநாமத்தை சொல்லிட்டு உட்காந்து விடலாம். ஒண்ணு இல்லைங்களா? அந்த மாதிரி துறவு இருக்கணும். சாந்தி. சாந்தின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா 3 விதமான சாந்தி நமக்கு கிடைக்குது. ஒண்ணு வந்து உடலால, ஒண்ணு மனதால, ஒண்ணு புத்தியால. இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீழ்ச்சி அடையக்கூடிய சாந்தி இருக்கு. ஆனா ஆத்ம ரூபத்துல செய்யற சாந்தி வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்மள வந்து பாத்தீங்கன்னா சச்சித்தானந்தமா நம்ம செயல்படுத்தும் நம்மள வந்து. சோ அந்த மாதிரி சாந்தி தான் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இன்பம் தான் நமக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி இன்பம் வந்து பாத்தீங்கன்னா நிலையற்றது இது. அடுத்த நிலைக்கே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை. உடலால செய்யற செயல்னால கண்டிப்பா நமக்கு இன்பம் கிடைக்கும். அடுத்த நாள் துன்பத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மனசால செய்யற செயலையும் சாந்தி கிடைக்கும். ஆனா அடுத்த நேரம் நமக்கு புத்தியால செய்யறதுலயும் அப்படிதான் இல்லைங்களா? எல்லாம் பௌதிக தன்மையோட செய்வோம். அதே இந்த புத்தி, இந்த மனம், இந்த உடல், இந்த 3மே வந்து ஆன்மீக தன்மையோட நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா சச்சித்தானந்தம் கிடைக்கும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி சாந்தி நம்ம தேடி போகணும். குற்றம் காண்பது விருப்பமின்மை. குற்றத்தை நம்ம யாருமே இவன் தவறு பண்ணிட்டான், அவன் தவறு பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம நல்ல குணம் இருப்போம். கோயில இருந்து வருவோம். கோயில இருந்தே பாருங்க, கோவிலே சில பேர் தவறு பண்ணுவாங்க. என்னப்பா நான் பாட்டு நின்றுட்டு இருக்கேன், நீ என்னப்பா எழுத்தாப்ப உள்ள வந்து பூந்துக்கிற, என்னப்பா நீ இப்படி பண்ற அப்படின்னு கோபப்படுவாங்க. வந்த தரிசனம் பார்க்கறது வந்திருக்கிறோம், அவன் தான் தப்பு பண்ணி உள்ள வந்துட்டான், நீங்க ஏன் தப்பு பண்றீங்க? நீங்க வந்து கேட்பீங்க, நான் அகங்காரம், நான் பொய் அகங்காரம், உண்மையான அகங்காரம், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அவன் ஏன் உள்ள வரான் அப்படின்னு ஒரு டிபேட் நடக்கும். ஒரு எதிர்வினை சொல்லணும் நம்ம. அதோட என்ன பண்ணலாம், சரி அவர் முந்துகிட்டு போறாரு, பகவானை தரிசிக்க போறாரு, கோயிலுக்குள்ள வந்து நம்ம ஏன் அதெல்லாம் பண்ணணும், அந்த குறை சொல்றதை நம்ம விட்டுணும். போட்டோம். நம்ம என்ன ஒரு 5 நிமிஷம் இன்னும் கோயில் இருந்தா நமக்கு உண்டான புண்ணியம் இல்லைங்களா? அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும் இல்லையா? அவர் சீக்கிரமா பட்டு சீக்கிரமா வெளியே போகணும்னு பாக்குறாரு. அவரோட பார்த்தா அப்படி நாம இன்னொரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்க போறோம். அந்த தன்மை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குற்றம் காண்பதை நம்ம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அந்த குற்றம் யாருமே நம்ம வந்து குற்றம் சொல்றதுக்கு நாம தகுதி இல்லை. நாமளே குற்றவாளி தான். ஏதோ ஒரு வகையில குற்றம் பட்டிருக்கோம். படாம கிடையாது. ஏன்னா நம்ம வந்திருக்கிறதே வந்து குற்றம் பண்ணிட்டு தான் நம்ம இந்த உடலில் நமக்கு கிடைச்சிருக்கு. குற்றம் பண்ணலன்னா நாம ஏன் இங்க இருக்க போறோம்? பகவான்ல ஒருத்தனை போயிருக்க போறோம் இல்லைங்களா? தப்பு பண்ணாதான் திரும்ப திரும்ப நம்ம இங்க வந்து பிறக்கிறோம். அப்ப நாம எப்படி ஒருத்தனை போய் நம்ம குறை சொல்ல முடியும்? குறை சொல்லணும் அவசியமே கிடையாது. ஆனா குறை சொல்லணும். எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா பகவானை மையப்படுத்தி சொல்லணும். சனாத தர்மத்துக்கு எதிர்வினை ஆற்றணும்னு சொல்லணும். எதிர்வினை ஆற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் லெவல், அதாவது பாத்தீங்கன்னா லெவல் 2ல வரும்போதுதான் இதை பத்தி விரிவா படிக்க முடியும். நம்ம நேரம் குறைவா இருக்கனால நம்ம இதை பத்தி ரொம்ப, ஏன்னா அந்த மாதிரி இருக்கு. குறை கண்டுபிடிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அப்பதான் வந்து அவனை நிறைய சொல்லலாம். அவனை குறைய சொல்லும் போது நிறைய சொல்லி நம்ம இப்ப பக்குவப்படுத்தணும். அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால முக்கியமா வந்து மெயின் வந்து பாத்தீங்கன்னா குறை காண்பதை நம்ம குறைச்சிக்கணும். அதுதான் ஹைலைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா உயிர்களும் மீது கருணை இருக்கணும். எல்லா ஜீவராசியத்துக்குள்ளும் பரமாத்மா இருக்கு. முக்கியமா அதுதானே. எல்லா ஜீவராசிகளையும் பரமாத்மா இருக்கிற அவ பரமாத்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? நம்ம மனைவியா, நம்ம கணவனியா, பிள்ளையா, பக்கத்து வீட்டுக்காரனே, எழுத்து வீட்டுக்காரனே, யாரை போய் நம்ம குறை சொல்ல முடியும்? யாருமே குறை சொல்ல முடியும். எல்லா இதுலயும் பரமாத்மா இருக்கிறார்.
அப்போ எல்லா ஜீவராசியும் ஒண்ணும் போல நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பேராசைந்து விடுபட்ட தன்மை. பேராசை சொல்றதே வந்து ரசோகுணம் தான் இல்லைங்களா? அந்த குணம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணா கொலை கூட பண்ணுவார். இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம் அதை பத்தி. கொலை கூட பண்ணுவார், தயங்க மாட்டார் பேராசை பிடிச்சவரை. இதே அத்தியாயத்துல அதை பத்தி விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா அசுர குணங்களை பத்தி தான் நம்ம படிக்க போறோம் 4வதுல இருந்து. அதே மாதிரி கண்ணியம், அதாவது வெட்கம். கண்ணியம் சொல்வது பாத்தீங்கன்னா ஒழுக்க முறை. நம்மளுடைய ஒழுக்க முறையில கரெக்டா நாம அதை ஃபாலோ பண்ணணும். வெட்கப்படுறது, வெட்கம்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா மாதாஜி தான் வெட்கப்படுவாங்க. ஏன்னா அவங்கதான் ஹைலைட். அதுக்கு மாதாஜி தான் வெட்கப்படுறது ஹைலைட். ஆனா ஒரு பிரபுஜியே வெட்கப்படணும். பிரபுஜியே வெட்கப்படணும், மாதாஜியும் வெட்கப்படணும். என்ன வெட்கப்படணும் அப்படின்னா, நாம இந்த குத்தத்தை செஞ்சிட்டோமே, இது தவறுன்னு தெரிஞ்சு நம்ம செஞ்சிட்டோமே, இது தவறுன்னு தெரியாம நம்ம செஞ்சிட்டோமே, அதுக்கு தண்டனை நம்ம அனுபவிக்கணும், நம்ம பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூடி குறுகி வெட்கப்படணும். அந்த வெட்கப்பட்டீங்கன்னா தான் நீங்க அடுத்த இது பண்ண மாட்டீங்க. வா நான் தெரியாத பண்ணிட்டேன்பா, போப்பா பாத்துக்கலாம் போப்பா அப்படின்னு சொன்னோம்னா அது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அது வந்து திரும்ப தவறு செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த வெட்கப்படும் போது பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இனி அந்த தவறு செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க இல்லைங்களா? வெட்கம்னா இதுதான் வெட்கம். சரி. அதே மாதிரி மன உறுதி. மன உறுதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கோலோகுல விருந்தாவனத்துக்கு தான் போறோன்றத பகவத்கீதை நமக்கு உணர்த்துது. அப்படி ஏன்னா குருஜி, பகவான் எல்லா அத்தியாயத்திலும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. என்னை வழிபடு, குருஜி, என்னை செயல்படுத்து, என்னை மையப்படுத்து. இதுதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. ஏன் சொல்றாருன்னு நிறைய பேருக்கு அந்த தாத்பரியம் புரிய மாட்டேங்குது. சில பேர் பகவானையும் தவிர ஏன் இந்த மாதிரி நான் சொல்றாரு அப்படின்ற மாதிரி கூட சில எல்லாருக்கும் கொஸ்டின் வரதான் செய்யும். ஏன் நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? எவன் ஒருத்தன் நான் சொன்னாலே அவன் வீழ்ச்சி அடைவான் அப்படின்னு. ஆனா நம்ம என்ன பண்ணோம், அவருக்கு ஈக்குவலா பேச ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? சோ அது வந்து தவறான இது. இதுல என்ன சொல்ல வர, அந்த மன உறுதி. நம்ம எங்க போனோம், பகவானுடைய லோகத்துக்கு போனோம், பகவானுடைய வைகுந்தம் போனோம். அதுதான் நம்முடைய பிறப்பே. இந்த பிறப்புக்கு அதுதான் முக்கியத்துவமே. அந்த பிறப்பு நம்ம திருப்பியும் தப்பு பண்ணக்கூடாதுன்றதான் நம்ம வந்து மன உறுதியோடு நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அப்புறம் வீரம். வீரத்துல 2 விதமான வீரம் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சூழ்ச்சியால ஒரு வீரம் இருக்கு. சூழ்ச்சி பண்ணி ஒரு வீரத்தை இப்ப வந்து இவன் இருக்கான், துரியோதனன் இருக்கான். துரியோதனுக்கு வீரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவன் அது வந்து அதர்மத்தை கொடுக்கறதா அந்த வீரத்தை கொடுக்குறான். அதே அர்ஜுனுடைய அந்த திறமை இருக்கு, அந்த வீரம் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாகுபாடு இருக்கு. வீரத்துக்கு 2 பாகுபாடு இருக்கு. அந்த வீரம் எப்படிப்பட்ட வீரம், சமுதாயம் மேன்மைப்படுத்தணும் அந்த வீரத்தோட நம்ம செயல்படணும். எந்த ஒரு விஷயமே அது ஒண்ணு புரிஞ்சுக்கணும். மன்னிக்கும் தன்மை. இது வந்து இந்த 20 எல்லா குணத்தோட இதாங்க ஹைலைட். இந்த வாழ்நாள்ல இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். நமக்கு அது ஒரு அரசியல்வாதி தப்பு பண்றான், ஒரு டாக்டர் தப்பு பண்றாங்க, ஒரு அட்வொகேட் தப்பு பண்றாங்க, யாரெல்லாம் தப்பு பண்ணுவாங்க, நம்ம பிள்ளைகளும் தன்மை. அந்த மன்னிக்க தன்மை இருக்கணும் அது ஏனுங்களா? ஏன்னா வந்து அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கு. அவன் செஞ்ச கர்மா அவன் பண்றான் அப்படின்னு. ஆனா அதை மன்னிக்க தன்மை நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ஆத்மா புனிதம் அடையும். உங்க ஆத்மாவும் புனிதம் அடையும். அப்போ எவ்வளவு நல்ல குணம் நமக்கு இருக்கு பாத்தீங்களா? ஒருத்தரை மன்னிக்கிறனவ பெரிய விஷயம் அது. அந்த ஆத்மாவுக்கு நீங்க விடுதலை கொடுக்குறீங்க, ஒரு நல்வழி கொடுக்குறீங்க, நீங்களும் ஒண்ணு நல்வழி ஆகுறீங்க இல்லைங்களா? சாத்வீகமா செயல்பட்டவ இப்படிதான் வரும். தைரியம். வீரத்துக்கும் தைரியத்துக்கும் 2 விதமா சொல்லணும் இல்லைங்களா? அந்த தைரியம் இருக்கணும். எல்லா விஷயத்திலுமே நம்ம தைரியத்தோடணும். தூய்மை. அதாவது வெளி தூய்மை, உள் தூய்மை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மனதை நம்ம தனது நிலையை தூய்மைப்படுத்துறத பத்தி பார்த்தீங்களா? அந்த தூய்மை, வெளி தூய்மை, உள் தூய்மை 2மே வந்து நம்ம அஷ்டாங்க யோகத்துல 6வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிச்சோம் இல்லைங்களா? அந்த அந்த நிலையில நாம இருக்கணும். அதே மாதிரி பொறாமை இருக்கக்கூடாது. எங்கேயுமே வந்து பொறாமையே இருக்கக்கூடாது. பொறாமை இருந்தாவே அதிதி மாதிரி தான் ஆகும். இந்த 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 அத்தியாயத்துல அதுக்கு அந்த கதை பத்தி தான் படிக்க போறோம். ஸ்ரீமத் பாகவத்ல படிக்க போறோம். இப்ப அந்த பொறாமையே இருக்கக்கூடாது. பொறாமை இருந்தாவே வச்சுங்களேன், நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம பந்தப்படுவோம். பொறாமை இருந்தாவே தன்னிலை இழந்துருவோம். தன்னை யாருன்ற கூட தெரியாது பொறாமைப்படும் போது. அப்போ பொய் பேசுவோம். இப்போ பொய் பேசணும் போது பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு பண்ணிட்டே இருப்போம். ஒரு பொய்யை சொல்றதுக்கு இன்னொரு பொய்யை ஒரு தேடுவோம். அந்த பொய்யை சொல்றது இன்னொரு பொய்யை தேடுவோம். நீங்களா உண்மையை சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அதோட அந்த பிரச்சனை சால்வ். அதோட முடிஞ்சிச்சு. அப்புறம் நீங்க என்ன பண்ணி எத்தனை வாட்டி சொன்னாலும் அதான்பா உண்மைப்பா, நான் பொய்யே பேசுறது கிடையாதுப்பா. நீங்க பொய் பேசுனீங்கன்னா ஒரு பொய்க்கு இன்னொரு பொய், இன்னொரு பொய் இன்னொரு கிட்டயும் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பொறாமையில் தான் அந்த பொய்யே வர்றது. அதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்புறம் மரியாதை எதிர்பார்க்கல். மரியாதை யார்கிட்டயுமே நம்ம மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது. தன்னுடைய மகன் கிட்டயோ, தன்னுடைய மனைவி கிட்டயோ, கணவன் கிட்டயோ, அப்பா அம்மா கிட்டயோ, சமுதாயத்திட்டயோ, உறவுகிட்டயோ யாருகிட்டயுமே நம்ம அந்த அந்த மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. மான மரியாதை எதிர்பார்த்தாங்கன்னா பந்தப்படுவாங்க. மான மரியாதை எதிர்பார்த்தா, என்னப்பா நோட்டீஸ்ல என் பேரை விட்டான்பா, இவன் என்ன பண்ணிட்டான்பா, இனிமே இந்த போகக்கூடாதுப்பா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லுவோம். ஏன் நம்ம மரியாதை கொடுக்கல அப்படின்ட்டு. நாமளே தப்பு பண்ணியிருக்கிறோம். தப்பு பண்ணி தான் இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப வந்துட்டு நமக்கு என்ன மான மரியாதை இருக்குது, நமக்கு என்ன மரியாதை இருக்கு? அந்த விட்டு போயிடணும். அந்த சகிப்புத்தன்மையோட அவங்க போயிடணும் இல்லைங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். அப்ப இருத்தல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 26 குணங்களுமே இந்த ஆன்மீக தெய்வீக குணங்கள் பாரதியின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றார்.
இந்த 26 குணங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 26 குணங்கள்ல ஏதாவது ஒரு குணத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். வாழ்க்கையில 26 குணமும் நீங்க ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. அந்த ஏதாவது ஒரு குணத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா நாள்பட இந்த 25 குணமும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். ஆல்ரெடி ஒரு குணத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. என்னப்பா ஃபாலோ பண்ணிருங்க? ஒரு மன உறுதி அப்படின்னு ஒரு இம்பார்ட் எடுத்துறீங்க, இல்ல சகிப்புத்தன்மை எடுத்துக்கிறீங்க, இல்ல அகிம்சை எடுத்துறீங்க. ஏதோ ஒரு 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 தெய்வீக குணங்கள் எடுத்துங்க. அதான் தெய்வீக குணம். அந்த தெய்வீகம் எடுத்துக்கினா 25 குணம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இதுதான் பெரிய விஷயம். அதான் பகவான் சொல்றாரு, இது உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றாரு இந்த இந்த பதம் மூலியமா. ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। दम्भो दर्भो अभिमानश्च क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं जाभिजातस्य अपात संपदम् आसुरीं। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இது பாருங்க, 26 குணங்கள் தெய்வீக குணங்களை பார்த்துட்டோம். அசுர குணங்கள் மொத்தமே 6 தான். அந்த 6 குணங்களை பாருங்க. என்ன பாருங்க? தற்பெருமை. இப்ப தற்பெருமையா சொல்ல டக்குன்னு நம்ம மைண்ட்ல என்ன வரும்? பகவத்கீதை படிக்கிறனால சொல்றோம். நம்மளோட சொந்த பந்தம் எல்லாம் இருக்காங்க, அதை விட்டுருங்க. இப்ப கீதையை படிக்கும் போது பாத்தீங்கன்னா யார சொல்லுவோம்? தற்பெருமை சொல்லணும், துரியோதனன் தான் சொல்லுவோம் இல்லைங்களா? இதுலயே பாரு 1வது அத்தியாயத்திலேயே அவன் தற்பெருமை தான் பேசிட்டு இருந்தான். யாருகிட்ட? அதாவது அவன் பேசுறத சஞ்சயன் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றான்? என்னுடைய படை பாரு, எனக்கு இவ்வளவு சேனை இருக்கு, உனக்கு இவ்வளவு சேனை, எனக்கு 11 சேனை இருக்கு, நீ 7 சேனை வச்சுக்கிற அப்படின்னு. அப்புறம் நம்மள பீஷ்மரை பத்தி பெருமையா பேசுறது, இதை பத்தி பெருமையா பேசுறது, தன்னோட நிலையை பத்தி பெருமையா பேசுறது, இதெல்லாம் தற்பெருமை இல்லைங்களா? அந்த தற்பெருமை சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா அசூர குணங்கள் தான். நான் இவ்வளவு செல்வாக்கா இருந்தேன், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் டீச்சிங் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா தற்பெருமை தான். அந்த தற்பெருமை சொல்லும் போது என்ன வேணும்னா ரஜோகுணத்துல போடணும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம எவ்வளவுதான் டீச் பண்ணாலும், எவ்வளவுதான் நம்ம நல்ல காரியம் பண்ணா கூட சரி, அந்த குணம் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம செயல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த செயல பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அப்ப தற்பெருமை, அகந்தை, அதே மாதிரி வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை. இந்த 5மே பாருங்களா ஒண்ணு போல இருக்கும் பாருங்க. குறிப்பா சொல்லப்போனா இந்த அறியாமை. நம்ம தெரியாம பண்ணிட்டோம், தெரிஞ்சு பண்ணிட்டோம், தெரியாம பண்ணிட்டோம், இப்படியே மாறி மாறி சொல்றாங்களா? அப்ப நம்ம இயல்பாவே நம்ம நினைச்சுக்கணும். என்ன நினைச்சுக்கணும்னா, அறியாமை தெரியாம பண்ணிட்டோம்பா அப்படின்னாவே நீங்க அசுர குணத்துக்கு நாமோ. அதுதான் இயல்பு, அதுதான் உண்மையான தத்துவம். அதுதான் நம்மளுடைய தாற்பயமா இருக்கணும். நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அது வந்து அறியாமை. அப்போ அது அசுர குணம். அந்த குணத்துல நம்ம வெளியே வரணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். திரும்ப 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 ஒரு ஆட்டை மன்னிப்பு கேட்டே இருக்கக்கூடாது. திரும்ப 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 நன்றி சொல்லவே கூடாது. நன்றி சொல்ல என்ன இருக்கணும்? நம்ம பந்தப்படுறோம் அவங்க கிட்ட, நாமளும் பந்தப்படுறோம், அவங்களும் மரியாதை எதிர்பார்ப்பாங்க. நீங்க மரியாதை தான் நம்ம சொல்றோம். தெரியாம செஞ்சுட்டப்பா, மன்னிச்சிருப்பான்னு சொல்றது நல்லதுதான், தப்பு இல்லை அது. ஆனா திரும்ப திரும்ப அதை செய்யக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. அப்ப நீ ஒரு வாட்டி சொல்லி தப்பு பண்ணிட்டியா, அதே யார்கிட்ட சொல்றீங்க? தப்பு நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அவர் உங்க தப்புனால அவர் பாதிப்படைஞ்சுவார் இல்லையா? அந்த பாதிப்பு அடைஞ்சவரை பகவானை நினைக்கணும். நீங்க பகவானை என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றத விட, ஹரே கிருஷ்ணா தப்பு பண்ணிட்டேன், ஹரே கிருஷ்ணா தப்பு பண்ணிட்டேன், ஹரே கிருஷ்ணா தப்பு பண்ணிட்டேன் 3 வாட்டி சொல்லிட்டு நீங்க வெளியே வந்துடலாம் இல்லைங்க. அதை விட்டுணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்ல விட, நன்றி சொல்றது தான் நல்ல குணம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. நன்றி சொல்ல சொல்ல என்ன ஆகுமோ நம்ம பந்தப்படுவோம். திரும்ப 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 சொல்லுவோம். இப்போ ஒரு பேசிட்டே இருக்கும் போது ஒருத்தர் என்ன ஒரு கிராஸ் பண்ணி பேசுறான்னு வச்சுக்கலாம், சாரிங்க அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் பேச போறேன் நில்றா அப்படின்னு அர்த்தம் இல்லையா? சாரிங்க, நீங்க ஒருத்தர் நம்ம ஒரு டிபேட்ல பேசிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கலாம், சாரிங்க அப்படின்னு ஒரு சொல்றோம். நாம சொன்னப்போ என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல ஸ்டைலா சொல்லுவோம், சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம பேச ஆரம்பிப்போம். அப்ப அது எதிர்வினை. அப்ப என்ன அர்த்தம் பாருங்கன்னா, நான் பேச போறேன் நீ பேசாத அப்படின்னு போது என்ன ஆகுது? தற்பெருமை. அப்படி ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசோகுணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா அசுர குணம் வந்துடும் இல்லைங்களா? அதே மாதிரி ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு செய்யலாம், அவரை வந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுங்க, பகவான் நாமத்தை சொல்லி உங்களை அத பகவான் அனுகிரகத்தால உங்களுக்கு நன்மை கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா, அவ்வளவுதான். பகவான் நாமத்தை சொல்லிடுங்க. அப்ப பாத்தீங்கன்னா யாருக்கு நன்றி சொல்றீங்க? பகவானுக்கு சொல்றீங்க. பகவானுக்கு சொல்லும்போது அவரை பகவான் நினைச்சு சொல்றீங்க. அப்ப அந்த நமக்கு ஹெல்ப் பண்ணவரு பகவானுடைய நேர் சக்தி அவருக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பலன் அவருக்கு கிடைக்கும். யாரால? நீங்க பலன் அடைஞ்சதுனால, அந்த பலனால அவருக்கு அந்த முத்தி, அந்த அவர் நன்மை காரியம் கொடுக்குறீங்க இல்லைங்களா? அந்த ஆங்கிள் நம்ம சொல்லணும். பெருமைன்னா அந்த மாதிரி தற்பெருமையா இருக்கக்கூடாது. பெருமையா சொல்லலாம். ஒருத்தர் பெருமைப்படுத்தும் போது பகவானை மையப்படுத்தி பெருமைப்படுத்தணும். தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை. இந்த 6மே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கதையே சொல்லலாம். ஒண்ணு ஒரு கதை சொல்லலாம். ஆனா இப்ப நம்ம நேரம் பத்தாது. 2வது இனி வர ஸ்லோகத்துல 20 ஸ்லோகமும் இனி வர ஸ்லோகத்துல பகவான் இதை பத்தி தான் பேச போறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा।
दैवी संपत् विमोक्षाय निपन्दाय सुरीमदा माशु सह संबदं दैवीम् अभिजातो असि पांडवा। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் முத்தி தரக்கூடியவை, அசுர குணங்கள் பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்கள் பிறந்திருக்கிறாய் அப்படின்ற முன்னாடி சொல்லிட்டார். ஏற்கனவே நம்ம 11வது அத்தியாயத்திலே விராட் ரூபத்திலே பகவான் வந்து சொல்லிட்டார், நீ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீ பாவமற்றவன்டா, உனக்கு அந்த தெய்வீகமான சக்தி உனக்கு இருக்கு, அதுவும் எதிர்காலத்துல நீ பெரிய ஆளா வருவேன்றது விராட் ரூபத்திலே காமி சொல்லிட்டார். இந்த இடத்துல சொல்றாரு, நீ வந்து பிறப்பாலே வந்து உண்மையே நீ தெய்வீகமான குணங்கள் பிறந்தவ அப்படின்றாரு. நாமெல்லாம் தெய்வீக குணம் தான், பகவானுடைய அம்சம் தான் நம்ம எல்லாருமே. ஆனா நம்ம அறியாமையில இருக்கோம், தெரியாம நாம செயல்பட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதை புரிய ஆரம்பிச்சோம்னா நம்மளும் பகவானுடைய அம்சம் தான், அர்ஜுன மாதிரி நம்மளும் பகவானுடைய அம்சம் தான். எல்லாருமே பண்ண ஒரு காரணத்துக்காக ஏதோ தவறு பண்ணியிருக்கிறோம், அந்த தவறை வந்து நம்ம இங்க திருத்திக்கணும், இந்த லோகத்தை வந்து நம்ம திருத்திக்கணும். இந்த லோகத்தை திருத்தாம இருந்தா திரும்ப திரும்ப ஏதோ தவறு பண்ணிட்டு நம்ம திரும்ப திரும்ப இந்த மரண லோகத்துல நம்ம மீண்டு கிடக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற என்ன படிங்க மாதாஜி? हरे कृष्णा। द्वभूत सर्वको लोके अस्मिन् दैव आसुर्येव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पात मे शृणु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மைந்தனே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழி தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையாக உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிகவும் விவரமாக விளக்கி உள்ளேன், இனி அசுர குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இந்த 6வது பதத்திலிருந்து பகவான் சொல்ல வர. சரி, ஒரு சின்ன ஒரு இதிகாசம் இருந்து ஒரு கதை, அதாவது கதை இல்ல, இது வந்து நம்முடைய ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு சின்ன இதுதான். கசிப முனிவர். கசிப முனிவர்னு சொன்ன பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா 7 பிரஜாபதிகள் 7 பெருமுனிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பகவான் பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல 4 சனத்குமாரை படைச்சார், அவங்க பிள்ளைங்களை படைச்சார். அதுக்கப்புறம் 7 பெருமுனிகள், அந்த 7 பெருமுனிகளோட தான் இவர் கசிப முனிவர். 5வது வரவர் கசிப முனிவர். ஸோ இந்த கசிப முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 மனைவிமார்கள் இருக்காங்க. அதாவது தக்ஷனோட 88 குழந்தைகள் தக்ஷனுக்கு பிறக்கிறாங்க. அதுல முதல் குழந்தைய ஐயன் சிவபெருமான் திருமணம் பண்ணிக்கிறார், அவங்க தான் தாக்ஷாயினி. இதுக்கப்புறம் வர பிள்ளைகளை வந்து இவருக்கு கசிப முனிவர் திருமணம் பண்ணிக்கிறார். 12 பெண்களை பண்ணிக்கிறார். அந்த 12 பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி, திதி. இவங்க 2 பேர். அதிதின்னு சொல்லும் போது அசுர குலத்தோட, அது அதிதின்னு சொல்லும் போது தெய்வீக குணத்தில் உள்ளவங்க, தேவர்களோட தாயாராங்க யாரு? அதிதி. திதின்றது வந்து பாத்தீங்கன்னா அசுர குலத்தோட தாய் அவங்க. 2 பேருக்குமே அப்பா யாருன்னு பார்த்தா கசிப முனிவர் தான். ஓகேங்களா? இது நம்ம சிம்பிளா படிக்கிறோம், ஏன்னா இந்த நேரம் பத்தாது, அதனால நம்ம படிக்கிறோம். இது இன்னும் சொல்லணும், நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். இன்னும் வந்து அவங்களோட சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அதிதியோட இது தாக்ஷாயினியோட பிள்ளை, அவங்களோட சகோதரிகள் இன்னும் 27 பேர் இருக்கிறாங்க. அது சந்திர பகவான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க தான் 27 நட்சத்திரங்கள் சொல்லப்படுது. நம்ம அதெல்லாம் பின்னாடி 2வது லெவல்ல வரும்போது நீங்க பார்க்கலாம், ரொம்ப விரிவா படிக்கலாம். சரி, இந்த இடத்துல திதி. இப்ப நாம வந்து அதிதி திதியை பத்தி நம்ம விவரமா படிப்போம். அதிதின்னு சொல்லும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது தேவர்களோட, இந்திரனோட அம்மா, தேவர்களுடைய எல்லாருடைய தேவர்களுடைய அம்மா யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி. அவங்க வந்து ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, ரொம்ப பயபக்தியோட பகவானோட உணர்வோட எல்லா செயலும் செயல்படுவாங்க. அந்த லோகத்துல உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றத அந்த குணம் இருப்பாங்க. அதே திதி பாத்தீங்கன்னா அசுரர்களோட தாயார் அவங்க. அவங்க பொறுமை இருக்க மாட்டாங்க, சுயநலமா நடந்துப்பாங்க, அவங்க பேசுறதே வேதம்னு சொல்லுவாங்க, வேதத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, விகர்ம பணி தான் அவங்க செய்வாங்க. யாரு? திதி. இவங்க 2 பேரை பத்தி தான் படிக்க போறோம். இது ஸ்ரீமத் பாகவத்துல 3வது கண்டத்துல 16வது அத்தியாயத்துல 11வது பாதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. நான் அந்த ஸ்லோகம் படிக்கல, அப்படின்னு பொருள் ஒரு முறை படிச்சு நான் போயிட்டே இருக்கேன். நீங்க தெரிஞ்சுட்டா போதும். நீங்க அது ஏதாவது புக்கு ஸ்ரீமத் பாகவத் புக் எடுத்து பார்க்கலாம். 3வது கண்டத்துல 14வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றதுன்னா, எனவே உமது முழு கருணையாலும் என் மீது வைப்பதின் மூலம் என்னிடம் அன்புடன் நடந்து கொள்வீராக. நான் புத்திரர்களை பெற வேண்டும் என விரும்புகிறேன். எனது சக்காலத்தியான செல்வ செழிப்பினை கண்டு நான் துன்புறுகிறேன். இவ்வாறு செயல்படுவதன் மூலம் நீங்கள் மகிழ்வீர்களா அப்படின்னு கேட்கிறார். யாரு கேட்கிறாங்க? திதி கேட்கிறாங்க. அதாவது அசுர குலத்தோட தாய் வந்து கசிப முனிவர் அப்பதான் இது காட்டுல போய் தவம் வந்து 10,000 வருஷம் தவம் வந்து வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தோடனே இந்த தாய் வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க. யாரு? அசுர குலத்தாரு. என்ன கேட்கிறாங்க? சக்காலத்தின்னு யார சொல்றாங்கன்னா தன்னுடைய சகோதரிய சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு வந்து பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள்லாம் பிறந்திருக்கிறாங்க, தேவர்கள்லாம் வந்து பிறந்திருக்காங்க. எனக்கு பிறக்கிற பிள்ளைகள் எல்லாமே அசுர பிள்ளையா இருக்கு, அதனால எனக்கு ஒரு நல்ல பிள்ளையை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாங்க திதி.
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன செய்து போறோம்? சுயநலம் இருக்கு அந்த கேட்கிற விதத்துல, பொறுமை இல்ல, காமம் இருக்கு, பொறாமை இருக்கு, சுயநலத்துக்காக தத்துவம் பேசுறாங்க, தர்மத்தை அலட்சியப்படுத்துறாங்க. ஒரு கணவர் வீட்டுக்குள்ள வராருன்னா அவரை ஆசோசனைப்படுத்திட்டு அவருக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நாம பதில் கொடுக்கணும். அது ஒண்ணு ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் பண்ணிதான் உங்க பிள்ளைகள் இறந்தாங்க. அப்போ வந்து சுயநலம் பேசுது. தத்துவத்தை வந்து தத்துவத்தை தன்னோட இதுக்காக எடுத்துக்கிட்டு சுயநலமா பேசுறது. சோ இந்த மாதிரி பாகுபாடுகள்லாம் இந்த தாய் கிட்ட இருக்குன்றது நாம இதை புரிஞ்சுக்கலாம். அப்போ இதே வந்து பாத்தீங்கன்னா அதே 8வது காண்டத்துல 16வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகத்துல சொல்லப்படுறாங்க ஸ்ரீமத் பாகவத்துல. என்னன்னா பற்பல நாளுகளுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்தவரான கசிப முனிவர் தனது சமாதி நிலையிலிருந்து எழுந்தார். அதிதியின் ஆசிரமத்திற்கு திரும்பி சென்றார். அவர் அது மகிழ்ச்சிகரமான நிலையில் இல்லாததை கண்டார். இப்ப திதி வீட்டுக்கு போயிட்டோன்னா இந்த ப்ராப்ளம். இப்ப அதிதி வீட்டுக்கு வராங்க, அதாவது தேவரோட தாயார் வீட்டுக்கு வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அம்மா சோகமா உட்காந்து வாசப்படியில் உட்காந்து கிடக்குது. வாசப்படினா அந்த திண்ணையில போய் உட்காந்து கிடக்குது. உடனே கசிவு என்ன வெளியே உட்காந்து ரொம்ப சோகமா உட்காந்துக்கிற, என்ன விஷயம் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒன்னும் இல்ல, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அதாவது என்னுடைய சகோதரி என்னுடைய பிள்ளை, அதாவது சகோதரி மட்டும் சொல்லல, என்னுடைய பிள்ளைகள்லாம் இறந்துட்டாங்களே, அந்த மாதிரி இப்ப அந்த மாதிரி பிள்ளை இறந்துட்டாங்களே, ஒரு நல்ல பிள்ளையா வந்து என் சகோதரிக்கு நீங்க கொடுக்க கூடாதா, வரம் கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? அதிதி சொல்றாங்க. அப்போ திதியோட பிள்ளைகளே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பிள்ளையா அந்த தாய் பாக்குறாங்க இல்லைங்களா? ஆனா அதிதி என்ன பண்றாங்க? இந்திரனை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும், எனக்கு உடனே குழந்தை பாக்கியம் கொடு, எனக்கு புத்திர பாக்கியம் கொடு அப்படின்ற. அவர் என்ன சொல்றாரு? நான் வந்திருக்கேன், இப்பதான் கால நேரம் இல்லை, அதுக்குன்னு ஒரு பிராத்தம் இருக்கு, அந்த டைம் இருக்கு, அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், நீ பொறுமையா இரு அப்படின்னு சொன்னார். அவங்க கேட்கல. ஆனா இந்த தாய் என்ன சொல்றாங்க? அந்த அவளுக்கு ஒரு நல்ல புத்திரனா கொடு, நல்ல புத்திரனா கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேட்கிறாங்க. அப்ப இந்த அம்மாவுடைய சுயநிலை, இந்த அம்மாவுடைய குணங்கள் எப்படி பாருங்க. சுயநலமற்றவர், கடமை உணர்வோடு மனைவி, அதாவது பொறுப்பானவர், சாந்தமானவர், பொறாமையற்றவர், தர்மத்தை பின்பற்றுகிறார். இல்லைங்களா? இதுதான் தர்மம். இப்படிதான் இருக்கணும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன மாதிரி ஒரு ஏதாவது ஒரு மாம்பழத்தை எடுத்து நம்ம பிழிஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்? மாம்பழ ஜூஸ். அண்ணாச்சி பிழிஞ்சா அண்ணாச்சி ஜூஸ் தான் கிடைக்கும் அப்படிங்களா? அப்ப நாம் எது நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஒரு தவறான செயல் பண்ணா தவறான செயல் தான் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? அப்போ நாம அந்த 2 பேர் தாய்க்கு உள்ளனுக்கு அப்ப கோபத்தை தூண்டுற சூழ்நிலையை பொறுத்துக் கொள்ளும் திறமையை கொண்டு ஒருவர் சிறந்த நபரா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். இது சில பிரபுபாதாவுடைய பொன்மொழியா இருக்கு. ஓகேங்களா? இப்ப அதிதியோட பாதுகாப்பின்மை, சகிப்புத்தன்மை சொல்றாங்க தேவரோட தாயார். அந்த குழந்தைகளுக்கு அந்த அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தைகளே சரியான குழந்தை இல்ல, நல்ல குழந்தை பெண்ணோட சகிப்புத்தன்மையோட நல்ல குழந்தை கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க? திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திரனை கொல்லக்கூடிய எனக்கு மக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை பழிய போடுறாங்க இந்த மாதிரி. ஏன்னா என்னுடைய விஷ்ணு வந்து எனக்கு என் குழந்தை கொண்டுட்டான், இந்திரன் போய் சொல்லிட்டு இந்திரன் சொன்ன உடனே விஷ்ணு வந்து என் பிள்ளைய கொண்டுட்டான், அதனால எனக்கு அவனை கொல்லக்கூடிய குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு கொல்லக்கூடிய இல்ல, இந்திரனை கொல்லக்கூடியவன். இந்திரன் யாரு? தன்னுடைய மகன் அவன். தன்னுடைய மகசானத்துல பார்க்காம வேறு ஒரு ஆள் இதுல பாக்குறாங்க. அப்ப எந்த மாதிரி ஆசோர குணங்க அதுக்கேற்ற மாதிரி தான் பிள்ளைகளும் அவங்களுக்கு பிறக்கும் இல்லைங்களா? அதே பேசலாம். இதே ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்துல 16வது அத்தியாயத்துல 17வது பாகத்துல சொல்லப்படுறாங்க. முனிவர்களின் சிறந்தவரே, மங்களகரமான வரங்களை அளிப்பவர்களே மிக சிறந்தவரே, தயவு செய்து எங்களது நிலையை கருத்தில் கொண்டு எனது புத்திரிகளை இழந்து விட்டதை அவர்கள் திரும்ப பெறுவதற்கான வரங்களை அவருக்கு அளிப்பாயாக. யார் சொல்றா? அதிதி சொல்றாங்க. தேவரோட தாயார் சொல்றாங்க. புத்திரலை எழுந்துட்டாகும், அதனால ஒரு நல்ல புத்திரர்கள் அவங்க மரமா கொடுங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து அவங்க இதா ரொம்ப ஆல்ரெடி வந்து ரொம்ப டென்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அவங்க அதிதி வந்து தன்னுடைய கணவர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. இதே 6வது காண்டத்துல 18வது அத்தியாயத்துல 37வது பாகத்துல சொல்லப்படுது என்ன பாத்தீங்கன்னா, திதி பதில் உரைத்தார். அதாவது சிறந்த ஆத்மாவாகிய என் கணவரே, நான் என் மகனை இழந்து விட்டேன், தாங்கள் எனக்கு வரம் அளிக்க விரும்பினால் இந்திரனை கொல்லக்கூடிய மரணமற்ற ஒரு மகனை நான் வேண்டுகிறேன். ஏனெனில் இந்திரன் விஷ்ணுவின் உதவியுடன் என் இரு மகனின் இரணியும் கசிபையும் கொன்று விட்டான் அப்படின்னு இந்த அம்மா தீதி கேட்கறாங்க. அவங்க என்ன கேட்கறாங்க? நல்ல பிள்ளையை கொடுன்றாங்க. இந்த அம்மா என்ன கேட்கறாங்க? இந்திரனை கொல்லக்கூடிய பையன் எனக்கு வேணும் அப்படின்னு இந்த அம்மா கேட்கறாங்க. அப்ப 2 பேருக்குமே என்ன பாருங்க, அதிதி பாருங்க, தனது பங்குனை கேட்டல், பழிவாங்க மென்னமில்லை, விரோதிகளுக்கும் துன்பம் இழைக்காத தன்மையை தான் அதிதி கேட்கிறாங்க. ஆனா திதி என்ன கேட்கறாங்க? குற்றத்தினை ஒப்புக்கொள்ளாமை, விரோதியை கொள்ளும் எண்ணம் இருக்கு, சதி திட்டம் இருக்கு, சூழ்ச்சி இருக்கு, தாழ்ந்த குணங்கள், தோற்றும் தீர்மானம் யாருக்கு? திதிக்கு இருக்கு இல்லைங்களா? ஆனா இவர் என்ன பண்றாரு? 2 பக்கமும் மோளம் கப்பலம் மாதிரிதான். இந்த பக்கம் அடிக்குது, இந்த பக்கம் 2 பக்கமே நல்ல மனைவியா இருக்காங்க, கொஞ்சம் கெட்ட மனைவியா இருக்கிறாங்க. அசுர குணம், சாத்வீக குணம் இருக்காங்க. 2த்துக்கும் மாட்டி நிற்கிறாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? இவர் என்ன சொல்றாரு? ஸ்ரீமத் பாகவத்துல அதே 8வது காண்டத்துல 16வது அத்தியாயத்துல 20வது பாகத்துல சொல்லப்பட்டிருக்காங்க.
என்ன சொல்றான் பாத்தீங்கன்னா, அன்புள்ள அதிதி பரமபுருஷ பகவான் பக்தி தொண்டில் ஈடுபடுவாயாக. அவரே அனைத்திற்கும் எஜமானார். அவரால் எல்லோருடைய எதிரிகளையும் அடக்கிவிட முடியும். மேலும் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். கிருஷ்ணர் அல்லது வாசுதேவர் எனப்படும் அப்பரமபுருஷன் பிரபஞ்சத்தின் ஆன்மீக குரு என்பதால் அவரால் மட்டுமே அனைவருக்கும் சர்வ மங்களம் வரங்களை அளிக்க முடியும் சொல்றாரு. ரெண்டு பேருக்குமே வரம் கொடுக்குறேன், ரெண்டு பேருக்கும் புத்திர பாக்கியம் கொடுக்குறேன். அதனால வந்து நான் சொல்ற மாதிரி விரதங்களை ஃபாலோ பண்ணுங்க, பகவானை அனுகிரகம் பண்ணி நீங்க பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இந்த அம்மா கிட்ட வந்து பயோ விரதம் இருக்கு சொல்றாங்க. யாருக்கிட்ட? அதிதி கிட்ட, தேவர்கள் தாயார்கிட்ட, அதிதி கிட்ட பயோ விரதம். பயோ விரதம் இருந்ததால் அந்த அம்மாக்கு என்ன கிடைச்சது பாத்தீங்கன்னா, பகவான் வந்து வாமன அவதாரம் வந்து அவருக்கு பிறக்கிறார். கசிப முனிவருக்கும் அதிதிக்கும் வந்து பிறக்கிறார். இரண்டாவது முதல்ல வந்து விஷ்ணுவா பிறக்கிறார், இரண்டாவது வந்து வாமனரா வந்த, மூணாவது தான் பகவான் கிருஷ்ணர் அவதாரம் கொடுக்கிறார். அவங்க வயசு தான். தேவகி தாயார் யாருன்னா அதிதி தான். அதே மாதிரி வாசுதேவர் யாருன்னா கசிப முனிவர் தான். அப்போ மூணாவது வாட்டி வரம் வந்துதான் வந்து அந்த பயோ விரதம்னால அவரு பகவான் கிருஷ்ணரா பிறந்தார், பகவான் வாமனரா வந்தார், பகவான் விஷ்ணுவா வந்து அவருக்கு மகனாக பிறக்கிறாங்க. இந்த பயோ விரதம். ஆனா இன்னைக்கும் பிராமணர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பயோ விரதம் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் குறிப்பிட்ட நாள் இருப்பாங்க. இருந்தா தனக்கு பகவானே வந்து குழந்தையா பிறப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அது அதை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இந்த அம்மா இவருக்கு சொன்னார் இல்லையா, கசிப முனிவர் திதிக்கு, அந்த அசுர தாய்க்கு, அந்த அம்மாவும் அது கரெக்டா அதை ஃபாலோ பண்ணாங்க. அவங்க ஃபாலோ பண்ணதுல அவங்க வந்து என்ன பண்ணா 49 மருதுகள் பிறக்கிறாங்க. 49 மருதுகள் பிறக்கிறாங்க. இந்த மருதுகள் பற்றி நம்ம பின்னாடி படிக்கலாம். ஏன்னா வந்து அவங்க கடைசியில யாரை கொல்லக்கூடிய மகன் வேணும்னாங்க, இந்திரனை கொல்லக்கூடிய மகன் வேணாங்க. ஆனா இந்த 49 மருதுகள் என்ன தெரியுங்களா, கடைசியில போய் இந்திரனுக்கே போய் அவருக்கு போய் சேவை பண்றாங்க 49 பேர். ஏன்னா அந்த விரதம் இருந்தாங்க, பும்சோன விரதம் இருந்தனால இவங்க பயோ விரதம் இருந்தாங்க. அந்த அம்மா வந்து என்ன இருந்தாங்க, பும்சோன விரதம் அந்த அம்மா இருந்தாங்க, திதி. அதனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி மகன்கள் பிறந்தாங்க. தேவர்களுக்கு தொண்டு பண்ற மாதிரி போய் பிறந்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி, ரொம்ப நல்லா இருக்காது. சோ அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க பாருங்க, நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். என்ன தகுந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையை அமையும்ன்றது இந்த ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டிருக்கு, கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதாவது ஸ்ரீமத் பாகவதம் ஒரு ஸ்டோரி மூலியமாக ஒரு அழகா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதைன்றது நம்மளுடைய வாழ்வியல முக்கியமா நம்ம எடுத்து கொடுக்கறதா இல்லை, ரொம்ப சிம்பிளா ரொம்ப அழகா திருக்குறள் மாதிரி 2 லைன்ல கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. வந்து அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும் அந்த விஷயங்கள் ஸ்ரீமத் பாகவதம். அதனால ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. காலையில இந்த 18 அத்தியாயம் முடிஞ்ச உடனே காலையில 6:30 மணிக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் எடுப்பாங்க. இப்ப 4வது காண்டம் ஓடிட்டு இருக்கு. அதனால எல்லாரும் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நான் எடுப்பேன், நம்ம கிளாஸ் எடுப்போம். மற்ற நேரம் மாதாஜி எடுக்கிறாங்க. நீங்க பாருங்க, 6:30 மணிக்கு வந்து அட்டன் பண்ணுங்க காலையில. ஓகேங்களா? சரி, 7வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. प्रवृतं च निवृत्तं च जनाना विदुरासुरः न शौचं न विशासोरो न सद्यं देशि विद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஸ்லோகம் ஃபாஸ்டா படிங்க மாதாஜி, டைம் இல்ல. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையான முறையை நடத்தையோ, அதாவது தூய்மையோ முறையோ நடத்தியோ வாய்மையோ அவர்களால் காணப்படுவதில்லை. அசுர குணங்கள்ல உள்ளவங்க பாத்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு சுகம் கிடைக்கணும், அதாவது அப்படின்னு நினைப்பாங்க. நோய் வரும், பிரச்சனைகள் வரும், குடும்பம் கெட்டு போயிடும், சமுதாயம் கெட்டு போயிடும், அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு என்ன நம்ம சுகம் கிடைக்குது அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. எதிர்வினை என்னன்னு பார்க்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம், வாழ்க்கையில் நிறைய சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு கால் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்னு வச்சுக்கலாம், அந்த ஸ்டெப் எடுக்கிறதுனால கீழே உள்ள உயிரினங்களுக்கு கொல்லப்படுமா, இந்த ஸ்டெப் வைக்கிறதுனால யாருக்கா இடைஞ்சல் இருக்கா, யாராவது, இது ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்றேன். அது மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எதிர்வினை இல்லாம நம்ம செயல்படணும். எதிர்வினை எப்படி இருக்கணும்னா சாத்வீகமா இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகம் மாதாஜி. असत्यम् अप्रिदष्टं ते जगत् आहुरनीश्वरम् अप्रस्परं सम्बोधं किम् अन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றன. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதான், காமத்தை தவிர இதற்கு வேற காரணமே இல்லைன்னு அவர்கள் கூறுவார்கள், சொல்கிறார்கள். எப்படி பாத்தீங்கன்னா இந்த அதாவது நாத்திகம் பேசுறவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தன் நிலை மட்டும்தான் பார்ப்பாங்க, அடுத்த நிலையை பார்க்கவே மாட்டாங்க. அடுத்த நிலையை பார்க்கறதுனா சுயநலமா திங்க் பண்ணுவாங்க. அடுத்த அந்த நாத்திகவாதிகள் அப்படிதான் பேசுவாங்க. எப்படின்னா கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய நலனுக்காக தான் சொல்லுவாங்க. அடுத்தவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுங்க
அப்படின்னு சொல்றது எப்படின்னா சுயநலத்துக்காக சொல்லுவாங்க. பணம் சம்பாதிக்கணும், நம்ம இதை பண்ணணும், நம்ம எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு தத்துவங்களும் நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரி பேசி மத்தவங்களை கவர் பண்ணுவோம். இப்ப நம்ம ஊர்ல ஒருத்தர் இருந்தார், அவர் போயிட்டாரு இப்போ. அவர் பேசுற தமிழை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா பேசுவார். அவர் அவ்வளவு அழகா பேசுவார். அவர் அவ்வளவு ஃபுல் 100% நாத்திகம். ஏன்? சுயநலம். அதுல காம இச்சையும் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாத்திகம் பேசுறவங்க எல்லாருக்கும் வர 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டி 6 பொண்டாட்டி வச்சிருப்பாங்க. திருமணம் ஒழுங்காவே பண்ண மாட்டாங்க, மறைமுகமா பண்ணிப்பாங்க. மறைமுகமா இது மாதிரி காம இச்சைகள் வேற இது பண்ணிட்டு இருப்பாங்க, பணத்தை சொத்து சேர்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றாங்கன்னா நாத்திகவாதிகள், ஒரு பொறுப்பற்றவங்க, அசுரத்தன்மை. அந்த மாதிரி சங்கத்துல இருந்து நம்ம என்னைக்குமே அந்த துணையே போகக்கூடாது, மறைமுக துணை போகக்கூடாது. நம்ம இதுதான் வேதம் சொல்லுது. அப்படி மறைமுகமாக துணை போனா கூட அந்த அதர்மத்துக்கு நாம தான் குறிக்கோள் ஆயிடும். இல்லைங்களா? இல்லைங்களா? சமுதாயத்துல இருந்து அவங்களை அக்கறைப்படுத்தணும், அவங்களை அப்புறப்படுத்துறதுக்கு நம்மளுடைய சேவையா இருக்கணும். அதுதான் இங்க சொல்றாரு. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதும் என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அது காம இச்சால் உண்டாக்கப்பட்டதாகவும், காமம் தான் இது எல்லாமே காரணம் அப்படின்வாங்க. தன்னுடைய இப்போ வேற ஒரு சமுதாயத்துல பார்த்து வேற ஒரு மார்க்கத்துல இருக்காங்க, இப்போ இருக்குது கலிகாலத்துல. தன்னுடைய பிள்ளையை திருமணம் பண்ணிக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளையே திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க குழந்தை கொடுக்குறாங்க. சோ இது மாதிரி ஒரு கலாச்சாரம் எல்லாம் இருக்காது. சோ அதையும் கோடிட்டு காட்டுறாங்க. இங்க இருக்கிறவங்க நாத்திகம் பேசுறவங்க அதையும் கோடிட்டு காட்டுவாங்க. காம இச்சையில எதுவுமே பிரச்சனை இல்லை. அண்ணன் தம்பி பாப்பா தங்கச்சி அம்மா புள்ள பொண்ணு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. காமம் வந்துட்டாவே போயிடணும் அப்படின்ற மாதிரி அது நாத்திகவாசிகள் பேசுவாங்க. சோ அந்த மாதிரி தன்மை ஒழுங்கெல்லாம் நம்ம நிராகரிக்கணும் அவங்களை எல்லாம். இல்லைங்களா? நம்ம மேன்மை அதை சார்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயம் சீர்கெட்டு தான் போகும். இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, காம இச்சையால் உண்டாக்கப்பட்ட காமத்தை தவிர இதற்கு வேற காரணமே இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. 9வது பதம் மாத்தாரு. हरे कृष्ण। एदां दृष्टिम् अवष्टप्य नष्टोतात्मन अल्पबुद्धयः प्रबन्धयुक्तकर्माणः शयाय जगतो अहिताः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்கள் தம்மை இழந்தவர்களான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான அதாவது பலனற்ற கொடூரமான செயலில் ஈடுபடுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அறிவில்லாதது, அதாவது ஞானமே இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற போறேன், நான் தான் இந்த உலகத்தை இது பண்ண போறேன், அதாவது நான் ஃபாலோ பண்றதை நீங்க எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, நீங்க ஃபாலோ பண்ண அழிஞ்சிருவீங்க, உங்களை நான் கொன்னுடுவேன், உங்களை இது பண்ணிடுவேன், சீரழிச்சிடுவேன், இப்படியே சொல்லி சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களை பயம் போத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த செயல ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த அசுரத்தனமான வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. हरे कृष्णा माताजी. 10வது ஸ்லோகம். हरे कृष्ण। कामम् आश्रित्य ये दुष्पूरं तम्बमानमदान्वितः मोहात् गृहीत्वा सद्गृहान् प्रवर्तन्ते अशुचिव्रतः। हरे कृष्ण। அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தால் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் தூய்மையற்ற விருதுகளில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களை கவரப்படுகின்றனர். நிரந்தரமற்ற பொருள்கள்னா என்ன? இந்த உடலுக்காக, இந்த புத்திக்காக, இந்த மனத்துக்காக. இது நிரந்தரம் கிடையாது இல்லைங்களா? இது அழியக்கூடிய உடல். ஆனா இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால என்ன பண்ணாங்க, உடல் சுகத்துக்காக தவறான பாலுணர்வு ஏற்படுத்துவாங்க. தவறான பாலுணர்வு, அடுத்தவங்க மனைவியை பாக்குறது, அடுத்தவங்களுடைய போய் கலவாரம் பண்றது. சோ இந்த மாதிரி இல்லீகல் இந்த மாதிரி பண்ணுவாங்க, தவறான பாலுணர்வு. அதே மாதிரி சீட் ஆடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிடுவாங்க. இந்த ரேஸுக்கு போறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம், கேம் ஆடுறது, கண்ட கேம் ஆடின்னு கிடக்கிறது, இதெல்லாம் கேம்பிளிங். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மது போதைகள், அந்த கஞ்சா அடிக்கிறது, மது போதை பண்றது. சோ இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் மாமிசம் சாப்பிடுறது. அசலே அதை கண்டிப்பா மாமிசம் சாப்பிடவே கூடாது. கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டுன்னா, நாம இன்னைக்கு மாமிசம் நம்ம தின்னணும்னு வச்சுக்கலாம், இதே உடலை அந்த மாமிசம் நம்மள தின்னும். இந்த மாமிசோட உடலோட ஆத்மா நம்ம உடலை தின்னும். அது இது வேதம் சொல்லுது. அது நாளைக்குதான் நடக்க போகுது, இன்னைக்கு நான் சாப்பிட்டு போயிடுறேனே அப்படின்னு நினைப்பாங்க. அது தாற்பயமே கிடையாது. அது பாத்தீங்கன்னா அது அதர்ம செய்யற செயல் தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. தெய்வீகமான குணங்கள், ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவங்க அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க இல்லைங்களா? இந்த மாமிசம் சாப்பிடுறது, மது போதையில் இருக்கிறது, கேம்பிளிங் இருக்கிறது, தவறான பாலுணர்வு, இந்த 4மே சமுதாய தூண்கள் சொல்லிட்டு 5வது அத்தியாயத்திலே பகவான் ரொம்ப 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 அழகா நம்ம கொடுத்துருக்காரு இல்ல? எப்பொழுதும் தூய்மையற்ற விருதுகளே நம்ம ஈடுபடணும். ஆனா அதே அசுரர்கள் பாத்தீங்கன்னா நிரந்தரமற்ற பொருள் மேலதான் ஈடுபாடே இருப்பாங்க இல்லைங்களா? 11-12 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। चिन्ताम् अपेरिमेयां च प्रलयान्तम् उपाश्रितः कामभोग परमा एतावत् इति निश्चितः आशाभाषा शतैर्बद्धः कामक्रोधपरायणः इहन्ते कामभोगार्थम् अन्यो येनाथ संजयान्। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இது பாருங்க, ஒரு மனிதனா பிறந்தா ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா சாப்பிடணும், நல்லா இது பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகணும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா வந்த இது அவங்களுக்கு அதை பத்தி சிந்திக்கவே மாட்டாங்க. அது அந்த மாதிரி கோலே அவங்களுக்கு இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, இவ்வாறாக வாழ்வின் இறுதி உள்ளவரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை, அவங்க என்னைக்குமே திருப்திப்படுத்த முடியாது. அந்த மாதிரி சுகமா இருக்கணும், ஜாலியா போகணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா அது எப்பவுமே அந்த கவலைகள் அந்த அந்த இதுலயே இருந்துட்டே இருப்பாங்க. அதே பகவானுகிட்ட நீங்க அது இல்ல, அதை விட பேரானந்தம் கிடைக்கும் நம்ம. பகவானுகிட்ட பகவானை பார்த்து இன்னையோட காலையில பாருங்க, இன்னைக்கு ராஜா இது பகவானுக்கு அலங்காரம் பண்ணோம், ராஜா அலங்காரம் பண்ணோம். இப்ப வரைக்கும் பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போதும். அந்த அளவுக்கு இருக்கு பகவானுடைய அது பார்க்க பார்க்க கண்ணுல இருந்து அப்படியே அப்படியே கைகாலம் நடுங்குது, அப்படியே கண்ணுல இருந்து தண்ணியா வருது. அந்த மாதிரி பகவானுடைய அந்த ராஜ அலங்காரம் பண்றது, அது மாதிரி அந்த மாதிரி ஒரு குணங்கள் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும் இல்லைங்களா? ஆனா அதே அசுரத்தன்மை வாழ்ந்தவங்களுக்கு அதுக்கு நேர்மறைதான் இருப்பாங்க. நம்ம சுகமா இருக்கணும், மற்றவங்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, நம்ம குடும்பத்தோட கவலைப்பட மாட்டாங்க. நம்ம குடும்பத்தை கவலைப்பட்டா ஏன் குடிக்க போறான், ஏன் கஞ்சா அடிக்க போறான், ஏன் சீட்டாட போறான், ஏன் தவறான பால் உணவு போறான், அவன் அதுபடி தனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் பார்த்துப்பாரு இல்லைங்களா? அது சுயநலம் அசுரத்தன்மை வாய்ந்தது இல்லைங்களா? அப்போ ஆசைகளால் என்ன நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் முழுங்கி அவர்கள் புலன்கிளர்ச்சிக்காக அநியாயமான வழியில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இப்ப அடுத்த பதம் கொடுக்க என்ன அற்புதமான பதம் பாருங்க, 13, 14, 15 மத்த. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதமத்ய மயா லப்தமீமம் ப்ராப்ஸ்யே யே மனோரதம் இதமஸ்திதம் அபிமே பவிஷ்யந்தி புனர்தனம் असो मया हद शत्रुहि निश्चये सावरानभि ईश्वरो अहमहं भोगी सिद्धो अहं फलवासुकी आद्यो अभिजनवाप्नस्मि को अन्योऽसि सदृशो मया यस्ये तस्यामि मोदिष्य ज्ञानन विमोहितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு அந்த 13, 14, 15 என்ன சொல்ல பாருங்க, அசுரத்தன்மை அதாவது அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது. ஆல்ரெடி சொத்து வச்சுட்டு இருக்கான், தாத்தா வகையிலயும் அம்மா வகையிலயும் அப்பா வகையிலயும் ஏதோ சொத்து வச்சுட்டு இருக்கான், ஏதோ நல்வகையில வந்தோ கெட்ட வகையில வந்தோ ஏதோ வச்சிருக்கான். இன்னும் என்ன பண்றான் பாருங்க, என திட்டத்தின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். அதே மாதிரி தற்போது எவ்வளவு என்னுடையது இருக்கிறது, இவ்வளவு என்னிடம் இருக்கிறது, எதிர்காலத்தை இது மேலும் மேலும் பெருக்க வேண்டாம். அப்போ கம்ப்ளீட் ரசோகுணம் இல்லைங்களா? பேராசை குணம் தான் கம்ப்ளீட் ரசோகுணம். அப்போ என்ன சொல்றான் பாருங்க, இப்ப தமோ குணத்துக்கு போடுறான் பாருங்க. என்ன சொல்றான், அவன் என்னுடைய எதிரி. அவன் பணம் சம்பாதிக்க யாரெல்லாம் இடைஞ்சல் வராங்களோ, தன்னுடைய தாயா இருந்தாலும் அம்மாவா பிள்ளையா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் பணம் சம்பாதிக்க இடைஞ்சல் வந்தாலும் அவனே கொண்டுடுவான். அதான் சொல்றான் பாருங்க, அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய எதிரி என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள் அப்படின்றான். கொல்லப்படுவார்கள். நானே எல்லாவற்றையும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், அதே மகிழ்ச்சியனின் அவன் தான். எல்லாமே அவன் தான் சொல்றான், நான் தான் கடவுள், இந்த குடும்பத்துல நான் தாண்டா தலைவன், நான் சொல்றதான் நீ கேட்கணும், எல்லாரும் கேட்கணும். அது ஆட்டோமேட்டிக்கா அசுரகுணம் வந்துட்டான் அவன். கண்டிப்பா அது குடும்பம் கெட்டுதான் போகும். தான் என்ற அகந்தை வந்தாவே கெட்டு போயிடும் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, செல்வாக்கு மிக்க உறவினர்கள் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தம் நான், என்னை போன்ற சக்தி உடையவரும் மகிழ்வனும் வேறு யாருமே இல்லை அப்படின்றார். என்ன மாதிரி குணத்துல இருக்கிறான், ரசோகுண தமோ குணத்துக்கு போயிட்டார் அவர் இல்லைங்களா? நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகைய மக்கள் அறியாமையினால மயக்கப்பட்டு உள்ளனர். பாக்குறீங்க பாருங்க, 3 படத்துலயும் பாருங்க. ஃபர்ஸ்ட் படம் இரண்யகசிபு தன் மகன்கிட்ட பிரகலாத மகாராஜ் கிட்ட சொல்றாரு, டேய் நான் தாண்டா உன்னோட அப்பா, இந்த உலகத்துக்கும் நான் தாண்டா கடவுள், நான் என்னுடைய நாமத்தை சொல்றேன் அப்படின்னா அவன் என்ன சொல்றான், நான் சொல்ல முடியாது, எனக்கு தாய் தந்தை எல்லாமே உறவு எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய பிதா, என்னுடைய பகவான் பரமாத்மா தான் அப்படின்னு அவன் சொல்றான் இல்லைங்களா? என்னுடைய விஷ்ணு தான், அவர் தான் எனக்கு பரமா சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்றான், நான் தாண்டா உன்னோட அப்பான்னு. இந்த உடலுக்கு நீ தந்தையா இருக்கலாம், ஆனா இது இறக்க வேண்டிய உடல் இது, ஆனா நீ என்னுடைய அப்பா இல்லை, உண்மையான அப்பா நீ கிடையாது, உண்மையான அப்பா என்னுடைய பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்றத அவன் சொல்றான். இருந்தாலும் என்ன பண்றான், அவன் தன் பையன் கூட பார்க்காம மலையில இருந்து ஊட்டி விடுறான், விஷ பாம்பூச்சி கடிக்க வைக்கிறான், யானையை வச்சு மேலே எரி விடுறான், அக்னி குண்டத்தை தூக்கி போடுறான், அவ்வளவு சித்தவாதம் பண்றான், அவ்வளவு அசுரத்தனமையாயிடான், தன் மகன் கூட பார்க்காம.
இன்னொரு படத்துல பாக்குறீங்க இல்லையா, தேவகி தாயாரும் வாசுதேவரும் திருமணமாகி அவ கூட்டின்னு வரான், ஊருக்குள்ள கூட்டின்னு வரான் யாரு, கம்சன். கடைசியில அசுரி சொன்னதெல்லாம் என்ன பண்றான், உடனே அந்த நேரத்துல அப்படியே அதை கொல்ல போறான். அப்ப எவ்வளவு ஒரு சகோதரி கூட பார்க்காம கொல்ல போறான் பாத்தீங்களா. அந்த மாதிரி அசுரத்தன்மை. ராவணன் பாருங்க, தன்னுடைய அதாவது அடுத்த மனைவியை களவாடி போறதுக்காக தன்னுடைய வேஷத்தை மாத்திக்கிட்டு களவாட போய் மாதிரி அங்க போய் நின்றுகிட்டு சீதா பிராட்டியை தூக்கி போறான். என்ன மாதிரி அசுர குணங்கள் பாருங்களா. இந்த மாதிரி அசுர குணங்கள் நம்ம வந்து இருக்கோட. ஒரு பெண் வராங்க, ஒரு மாதாஜி வராங்கன்னா அவங்களை கையெடுத்து கும்பிடணுமே தவிர காம கொடூரமாக பார்க்கவே கூடாது. பார்த்தோம்னாவே நாம ஆட்டோமேட்டிக்கா நம்ம அசுர குணம் வந்துட்டோம் நமக்குள்ளார, இல்லைங்களா. இதெல்லாம் வரத்துக்கே ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஏதாவது பெண் வராங்கன்னா பெண்ணுன்னா பார்க்கதான் செய்வாங்க, காம கண்ணோட பாக்குறாங்க, நல்ல கண்ணோட பார்ப்பாங்க, நல்லவர் பார்ப்பாங்க. ஆனா அது இனி வர வர நம்ம அப்படியே குறைச்சிட்டு வரணும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அந்த அசுரத்தன்மை வந்துடும். வந்த பிறகு நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய செயல்பாடு மாறிடும். இப்ப ரோட்ல ஒரு அழகா ஒரு மாதாஜி போறாங்கன்னா அந்த மாதாஜி பாரு ராதையா போறாங்க, வாமாவா போறாங்க, ருக்குமணியா போறாங்க, லட்சுமியா போறாங்கன்னு நினைச்சீங்கன்னாவே நல்லது. அதே வந்து ஒரு காமம் வேற மாதிரி ஆங்கில நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அவங்க பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க, அந்த அம்மா போயிடும். ஆனா நம்ம என்ன பண்ணணும் தெரியல, அதே டாக்ல இருந்து இன்னும் தப்பு மேல பண்ண ஆரம்பிச்சிடும், தவறான செயல்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். இது நான் சொல்ல, இது வேதமே சொல்லுது, இல்லைங்களா. அந்த குணம் வந்துச்சுன்னாவே போதும். நேற்று நம்ம படிச்சோம் இல்லையா, சத்துவகுணம் ரசோகுணம், அந்த மாயை நம்மளை ஆட்ட பிடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா. 16-17 மாதாஜி. हरे कृष्ण। अनेक चिंतम विप्रानता मोह जाल समावृतः प्रसक्तः काम भोगेषु वदन्ति नरके अशुचौ आत्म संभावितः सत्सपत्पिता धनमाना मदान्वितः यजन्ति नाम यज्ञस्ते तम्बो न भीतिपूर्वकम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றா பாருங்க, இவ்வாறு அநேக கவலைகளில் குழப்பமுற்ற மோகத்தின் விளைவினால் சூழப்பட்ட அவர்கள் புலன்பத்தின் பலமாக பற்றுள்ளவராகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். இது 16 சொல்லப்படுது. 17 பாருங்க, செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தண்ணீர் திருப்தி ஊற்றி எப்பொழுதுமே திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவு கர்வத்தோடு யாகங்கள் செய்கின்றனர். யாகங்கள் சொல்றது தன்னுடைய கடமையை செய்யறார். யாக தர்மம் 3வது அத்தியாயத்துல படிச்சேன் இல்லையா, யாக தர்மம். நமக்கு என்ன வருமோ அதுதான் நம்மளுடைய யாக தர்மம், இல்லைங்களா. இப்ப நான் சத்திரனா போறேன், ஒரு பிராமண கோட்ல இருக்கிறேன். ஒருத்தர் பிராமண கோட்ல இருப்பாரு, ஒரு நாட்டை வந்து ஒரு ஆட்சியாளராக இருப்பாரு, ஒரு அரசியல்வாதியா இருப்பாரு, ஒரு தாசில்தார் இருப்பாரு, ஒரு கலெக்டரா இருப்பாரு. அவர் அந்த பணியை செய்யறாரு, தப்பு இல்லை. ஆனா அதோட கடமை என்ன, அந்த கடமை கட்டணும். அப்ப அசுரத்தன்மையா செய்யும்போது என்ன, செல்வத்திலையும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டிருப்பாங்க அசுரத்தன்மையோட இருந்தாங்கன்னா, இல்லைங்களா. நான் வந்து டாக்டர் படிச்சிருக்கேன்பா, நான் ஒரு உண்மையான ஒரு பிராமணன் தான், நான் டாக்டர் படிச்சிருக்கேன், நான் டாக்டர் தொழில பண்றேன்னும் போது ஒரு ஆன்மீக தன்மையா பண்ணிட்டாருன்னா ஒரு மோட்சம் கிடைக்கும். அதே வந்து எதிர்வனை, அதாவது அசுர குணத்துல பணம் பண்ண அப்படின்னு செல்வத்தை சேகரிப்பார். ஒரு டாக்டர் ஃபீஸ் எவ்வளவு வேணுமோ அதை வாங்க மாட்டார், அதோட 10 மடங்கு அதிகமா வாங்கணும் அப்படின்ற வாங்குவார். அதே மாதிரி பொய் கௌரவம் இருக்கும். நான் ஒரு டாக்டர் படிச்சிருக்கேன், அதனால எனக்கு வந்து இந்த மரியாதை கொடுக்கணும், எனக்கு நான் ஒரு ஊர் உள்ள வரேன்னாவே எல்லாம் எழுந்து நிக்கணும், அந்த ஒரு பொய் கௌரவம் இருக்கும், இல்லைங்களா. எல்லாரும் சரிசமா பாக்குறது தெய்வீகமான குணங்கள். அது எதிர்மறையா பார்க்கும்போது என்ன வரும், தவறான செயல் தான் வரும், இல்லைங்களா. அப்ப தண்ணீரை திட்டி விட்டு எப்பொழுதுமே திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயம் சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா 2 சட்டம் இருக்கு, ஒண்ணு ஆன்மீக சட்டம் இருக்கு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பௌதிக சட்டம். பௌதிக சட்டம் வந்து நம்ம ஒரு அரசியல்வாதிகள் கொடுக்குற சட்டம், அது சத்திரியன் போற சட்டம், அது லா அண்ட் ஆர்டர். ஆனா இது வந்து வேத சட்டம் இருக்கு, வேத சட்டத்துல ஃபாலோ பண்ணணும். இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயத்துல என்ன சட்டம் இருக்கோ அதுதான் நம்மளுடைய லா அண்ட் ஆர்டரா இருக்கும், நம்மளுடைய பௌதிக சட்டமும் இருக்கும். ரெண்டுமே ஒண்ணு போலதான் இருக்கும். ஆனா இப்ப வந்து பாருங்க எதிர்மறையா இருக்கு, இல்லைங்களா. அப்போ நம்ம எந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், ஆன்மீக சட்டத்தை ஃபாலோ பண்ணாம பௌதிக சட்டம் நமக்கு வேணும். நம்ம ஒரு சத்திலும் வந்து ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காங்கன்னா சட்டத்தை நமக்கு பாதுகாப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதையும் ஃபாலோ பண்ணணும், ஆன்மீக சட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா. அது ரெண்டுமே ஃபாலோ பண்ண மாட்டான் இந்த அதர்மவாதி. 18வது பதம் மாதாஜி. अहंकारं बलं दर्पं काम क्रोधं च संश्रितः मामात्मा परदेहेषु प्रद्विषन्तो अभ्यसूयकः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தின் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலையும் பிறருடைய உடலையும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தை நித்திக்கின்றனர். தன்னுடைய சுய ரூபத்தையே அவன் மறந்துடுறான்,
இது பகவானுடைய உடல். உள்ள இருக்கிற ஆத்மா நம்மளுடைய பகவானுடைய இது. நாம சாப்பிடுறது பகவானுடைய அவருடைய அனுகிரகத்தால் நாம சாப்பிட்டு இருக்கோம். உள்ள செரிமனம் பண்றதே பகவானோட அனுகிரகம் வந்தாரு. சுவாசிக்கிற காத்திலே பகவான் இருக்காரு அப்படின்றத மறந்துட்டு தான் என்ற கௌரவத்துல இந்த மாதிரி இந்த தற்பெருமை, நான் பலசாலி, நான் காமம் பிடிச்சவன், அகங்காரம் பிடிச்சவன் இப்படி அலைஞ்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இது எல்லாமே அசுர குணங்கள் தான். சரிங்களா? 19வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण तानहं द्विषतः क्रूरान् संसारेषु नरदामान् शिवं यजस्वरम् अशुभान् आश्रुष्य एव योनिषि हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. பல பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன் என்றார். இப்ப அந்த 6 குணங்கள் கம்மி தாங்க. அசுர குணங்கள் 6 குணம் தான். ஆனா செயல்பாடு பாருங்க எவ்வளவு பாவகரமான செயல். அவன் மட்டும் பாவகரமான செயல், நம்ம குடும்பத்தையே பாவகரமான நிலைக்கு தள்ளி விட்டுறாரு, நம்ம சமுதாயத்தையும் பாவகரமா தள்ளி விட்டுறாரு. அவர் என்ன சொல்ற, பகவான சொல்றாருங்களா, உன்னை முழுமையாக அவனை அசுர குணத்துல நான் தள்ளி விட்டுறேன் அவனை அப்படின்னாரு. அசுர குணம் அவன் இருந்தா எங்க போறான் தெரியுங்களா? அதுல பாதாளம் தான். அவன் என்னவா பிராமணன் இருந்தாலும் சரி, சத்திரன் இருந்தாலும் சரி, சூத்திரன் இருந்தாலும் சரி, வைசியன் இருந்தாலும் சரி, எந்த இனத்துல அவன் பிறந்திருந்தாலும் சரி, அவன் கண்டிப்பாக அதுல பாதாளம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் மாதாஜி. சரி. மூட ஜன்மனி ஜன்மனி மாம பிரப்யவ்ய கௌந்தேய ததோ யந்தாய தமாம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே படிச்சிடறேன் மாதாஜி, டைம். புதிர் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களை மீண்டும் மீண்டும் பிறவெடுக்கும் இத்தகையர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினிலே முழுகின்றனர் இல்லைங்களா? அவங்க அசுரத்தன்மை வாழ்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்களா? அடுத்த பிறவி கூட அவங்களுக்கு இது அந்த பயனற்ற வாழ்க்கை தான் கிடைக்கும். அடுத்த பிறவி கூட பாத்தீங்கன்னா அனிமலா பிறப்பாங்க, மரமா பிறப்பாங்க, ஏதோ ஒரு உருவம் தான் கிடைக்கும். ஆனா மனித பிறவி கிடைக்காது. தவறு செய்யறவங்க இல்லைங்களா? அதே நாம வந்திருக்கோம்னு வச்சுங்களேன். நம்ம தவறு பண்ணாதான் இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறோம். தவறு பண்ண நம்ம இங்க வரப்போறது கிடையாது. தவறு பண்ணி இருக்கிறோம். ஆனா பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீ புண்ணியம் ஒரு 10% பண்ணி இருக்கிறியா, இப்போ இன்னொரு 10% பண்ணு. நீ 90% நீ பாவம் பண்ணிக்கோ, பிரச்சனை இல்லை, பாவம் பண்ணிக்கோ. ஆனா இன்னொரு 10% புண்ணியம் பண்ணு. அடுத்த கூட ஒரு நல்ல உலகம் கிடைக்கும். அதுல ஒரு 20% நீ பண்ணு. அதுக்கப்புறம் உனக்கு பண்ணு. இப்படியே படிப்படியா பண்ண நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஃபுல்லா நம்ம தப்பே பண்ணிட்டு இருந்தோம்னா திரும்ப திரும்ப நம்ம என்ன கிடைக்கும்? அனிமலை தான் பிறப்போம், மரமா தான் பிறப்போம், கண்ணுக்கு தெரியாத விலங்கா பிறப்போம். மனுஷனா பிறந்தா கடைநிலை மனிதா தான் நம்ம பிறப்போம் இல்லைங்களா? நல்ல ஒரு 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 பிராமண வீட்டுல பிறந்தாலும், சத்திரிய வீட்டுல பிறந்தாலும், வைஷ்ணவ வீட்டுல பிறந்தாலும், யார் வீட்டுல பிறந்தாலும் சரி, அப்ப என்ன பண்ணும்? அந்த புத்தி இருக்கும் போது அந்த செல்வத்தை அழிக்கக்கூடிய பாடதான் பிறப்போம் நாம. அந்த அசுரத்தன்மையாக நம்ம பிறக்கும் போது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनमात्मनः कामः क्रोधः तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பாருங்க. காமம், கோபம், பேராசை ஆகிய நரகத்தில் கொண்டு செல்லும் 3 கதவுகளாக ஆத்மாவை அடிய பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவற்ற மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும் அப்படின்னு. இப்ப பாதைகள் பாத்தீங்கன்னா இப்ப 4 விதமான பாதைகள் இருக்கு. காமம், அது கோபம், பேராசை இல்லைங்களா? இது நரகத்துக்கு செல்ல வேண்டிய பாதைகள். இந்த 3 பாதைகள். 4வது பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இந்த 4 பாதையுமே நமக்குள்ளதான் இருக்கு. எந்த ரூட்ல போனது நம்முடைய சங்கல்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நடக்கும் இல்ல. நம்ம சங்கல்பம் எடுத்துப்போம், என்ன சொல்லுவோம், பகவான் லோகத்துக்கு தான் போனோம். அந்த சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு அந்த குறிக்கோளோட நம்ம செயல்படும் போது நம்ம இன்னமும் சாத்வீகமா செயல்படுறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம வீடு கட்டணும்ப்பா, வீடு கட்டணும், நல்ல பெரிய வீடா, சமுதாயத்துல மேம்படு வீடா கட்டணும் போது அது ஒரு கோல் தான், இல்லைன்னு சொல்ல. அந்த கோல் தான். அந்த கோல் எப்படின்னா சாத்வீகமா கோலா இருக்கணும் இல்லைங்களா? சாத்வீகம்னா யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம, எந்த ஒரு தப்பு தண்டம் பண்ணாம, பயபக்தியோட, பகவான உணர்வோட, பற்றதோட பற்றற்ற தன்மையா இருந்து பணத்தை சம்பாரிச்சு அந்த வீடை கட்டி ஒரு இது பண்ணலாம். அந்த மாதிரி கோலா இருக்கணும். எதை பத்தியும் கவலைப்படாம, எனக்கு இந்த வீடு கட்டி ஆகணும், ஒரு குறிப்பிட்ட நாள்ல வீடு கட்டி ஆகணும், எக்கடி கட்டினா போ, எனக்கு தெரியாது, எனக்கு தேவை பணம், அவ்வளவுதான், எந்த வழியில வந்தாலும் பரவாயில்ல, பணம் வந்துச்சுன்னா வீடு கட்டணும் அப்படின்றது அது ஒரு தப்பான வழி. அதுதான் இந்த காமம், கோபம், பேராசை. இந்த 3மே பார்த்தா நரகத்துக்கு போக வேண்டிய பாதைகள் இருக்கு இல்லைங்களா? காமம் எதுல வரும்? ஒரு பொருள் மேல பாசம், ஒரு பொருள் மேல பற்று, ஒரு உயிர் மேல பற்று. அப்ப பற்று வரும்போது என்ன ஆகும்? மோகம் வரதான் செய்யும் இல்லைங்களா? மோகம் வந்துச்சுன்னா அது அடைய முடியாத போது நம்ம காமம் உற்பத்தி ஆகுது. காமம் உற்பத்தி ஆகும்போது நம்ம என்ன பண்றோம்? கோபம் வரதான் செய்யும். இந்த பிரகாசம் சொல்ல போறது இந்த குணம் தான் சொல்லப்படுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் மாதாஜி. विमुक्तः कौन्तेय तमो त्वैरस्त्रिपुरनरः आसरत्यात्मनः श्रेयस्तथा याति परां गतिं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா.
குந்தின் மகனே, நரகத்தில் இந்த 3 கதவுகளில் தப்பிய மனிதன் தன்னொரு அனுகூலமான செயலை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான்றார். எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க. பரம இலக்கை அடைகிறான். எப்படிப்பட்ட பாருங்க, அந்த நரகத்திலிருந்து எப்படி தப்பிக்கின்றது அந்த ஆச்சாரியர்கள் மூலியமா, இந்த உபநிஷங்கள் மூலியமா, இந்த கீதை மூலியமா, இந்த வேதங்கள் மூலியமா, அப்படி இதெல்லாம் தெரிஞ்சு என்ன போறான், அடுத்த நிலையை வந்து முக்தி அடைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அவர் வந்து படிப்படியா வாழ்க்கையில போறாரு இல்லைங்களா? அப்படி அந்த அந்த எண்ணெய் வந்துட்டாவே போதும். அந்த எண்ணெய் வந்துட்டாவே அசுர குணங்கள் நம்ம கிட்ட வராது இல்லைங்களா? இந்த பதம் மூலியமா சொல்றோம். 23 மாதாஜி. यः शास्त्रविदुम् उत्रसृज्य वर्धते कामकारदः न संसिद्धि अवाप्नोति न सुखं न परमं गतिम्. அதாவது சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அதாவது பாத்தீங்கன்னா சாஸ்திர விதி இருக்கு இல்லைங்களா? சாஸ்திர சட்டம் இருக்கு. அதாவது சனாதன தர்மம், அதாவது சாதனா பக்தி நம்ம சொன்னோம் 12வது அத்தியாயத்துல 9வது பாகத்துல சாதனா பக்தியை பத்தி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அந்த பதம் என்ன சொல்லுது பாருங்க. சாதனா பக்தி இந்த வாழ்க்கை நெறிமுறை, வழிமுறை, எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், நம்ம வாழ்வியல எப்படி நடந்துக்கணும், நம்மளுடைய எல்லா விதமான கலாச்சாரத்தையும் நம்ம சார்ந்து எப்படி வாழணும்ன்றதை நமக்கு கூட சொல்லி கொடுத்தது அந்த 12வது அத்தியாயத்துல 9வது பதம் சாதன பக்திய. சோ அந்த சாஸ்திர விதியை நாம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்ல கொடுக்குற பௌதிக சட்டம் இருக்கு இல்லையா, லா அண்ட் ஆர்டர் இல்லையா, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். தவறு கிடையாது, அதை ஃபாலோ பண்ணணும் அதுல இல்லைங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து அந்த லா அண்ட் ஆர்டரையும் இந்த தெய்வீகமான சட்டத்தையும் நம்ம எதிர்மறையா செயல்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம், தவறு எடுக்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம பிள்ளை ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சுக்கிறேன், உடனே அவனை ஜெயில போடணும். தப்பு பண்ணிட்டான்னா பௌதிக சட்டம் என்ன சொல்லுதோ அதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லணும். அதை சொல்லாம அவன் இந்த பௌதிக சட்டத்துல நிறைய ஓட்டைகள் இருக்கு, கண்டபடி அப்படிதான் சட்டம் போட்டிருக்கானுங்க, அந்த சட்டத்துக்கு ஏதோ ஓட்டை வச்சு நம்ம பிள்ளைய வெளியே கொண்டாந்துறாங்க பாத்தீங்களா? அவன் மட்டும் தப்பு பண்ணல, நம்மளும் தோண போறோம். அந்த சட்டத்தை அனுபவிக்கும், அந்த ப்ராப்ளத்தை அவன் அனுபவிச்சே ஆகணும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது தப்பிக்க வர்றது அதை விட பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லப்படுது வேதம். அப்ப சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தைய சுகத்தைய பரம இலக்கிய அடைவதில்லை. இது கடைசி பதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ண மத்தாஜி. हरे कृष्ण तस्मा शास्त्रं प्रमाणं ते कार्याव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविदो नक्तं कर्मं कर्तुम् इहारसि. हरे कृष्ण. எது கடமை என்றும் எது கடமை இல்லை என்றும் சாஸ்திர விதிகளை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்காக இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நமக்கு அந்த சட்டத்திட்டத்தை தெரிஞ்சுக்கணும், யாரை தீர்மானிக்கணும்? ஒரு நல்ல ஒரு ஆன்மீக குருக்கள் நமக்கு வேணும். ஆன்மீக குரு இருந்தாதான் நமக்கு வந்து அந்த வேத சட்டங்களை குறைக்க, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இது நல்லது இது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட முடியும் இல்லைங்களா? இப்ப அதுதான் பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து எப்பெல்லாம் ராமபிரான் அவதாரம் கொடுக்கும்போது சரி, கிருஷ்ண பரமா அவதாரம், பரசுராமர் அவதாரம் கொடுக்கும்போது சரி, யார் அவதாரம் கொடுத்தாலும் சரி, அப்ப எல்லாருமே ஒரு குரு வச்சிருப்பாங்க. குருவை நியமிச்சுதான் வர்றாரு பகவான். ஏன்னா நாம தனி மனித ஒழுக்கத்தோட நாம எப்படி இருந்தாதான் மக்கள் நம்மளை பின்பற்றணும் அந்த மனப்பான்மையோடு தான் அவங்க செயல்படுவாங்க இல்லைங்களா? அதுதான் யோக மாயா சக்தி. சோ அது போல நம்ம ஒரு குரு என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றது நம்மளுடைய குரு இருக்காரு பகவான். அதாவது நம்மளுடைய பகவான் சைத்தன்ய மகா பிரபு இருக்கிறார். 2வது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வாழ்ந்துட்டு போனவர் ஸ்ரீல பிரபுபாதா. சோ அவருடைய போதனையில நாம இந்த கீதையை படிச்சுட்டு இருக்கோம். சோ அவங்க சொல்படி நாம கேட்கணும். ராமானுஜ ஆச்சாரியர்கள், சங்கராச்சாரியா இருக்காருங்க, இவங்க எல்லாம் மகான்கள், இவங்க எல்லாம் கொடுத்துட்டு போன அந்த வேதங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி வாழ்க்கை வாழணும் இல்லைங்களா? ஓம் இதோட முடிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனிய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய்